பெரிய எனக்கு கஷ்டம் அது. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வந்துட்டீங்களா இன்னைக்கு? ஸ்ரீதேவி மாதாஜி. வெரி குட். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. 1 minute. உங்க மூஞ்சி தெரிஞ்சதுன்னு சொல்லி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. 1 minute. லட்சுமி மாதாஜி. யார் பேசுறேன் மாதாஜி? ஸ்ரீலட்சுமி மாதா. சத்தம் வச்சு கண்டுபிடிச்சேன். ஓகே ஹரே கிருஷ்ணா. எஸ், இப்ப நம்ம வந்து நீங்க வந்து சாப்டர் முடிஞ்சதுக்கு நம்ம இது பண்ண வேண்டாமா? We are celebrating, no? At the end of each chapter, we are celebration. நேற்றுக்கு டைம் இருக்குல்ல, so today we என்ன இது பாட்டு சொன்னால் மாதாஜி? ஸ்ரீ பாலகிருஷ்ணாஷ்டகம். பாலகிருஷ்ணாஷ்டகம். ஓகே, நான் என்ன எடுத்து வச்சேன்? பாலகிருஷ்ணாஷ்டகமா? பாலமுகுந்தாஷ்டகம் எடுத்து வச்சிருக்கேன். ஓகே, பாலகிருஷ்ணாஷ்டகம் படிக்கல இல்ல மாதாஜி? முகுந்தாஷ்டகமே படிக்கல இல்லையா இந்த இதுல? எனக்கு நினைவில்ல மாதாஜி. வேணா அது எடுக்கணும்னு எடுக்கலாம். நீங்க எது சொல்றோம் அப்படி. ஆமா, இது எடுக்கல மாதாஜி. இப்ப நீங்க முகுந்தாஷ்டகம் எடுத்துட்டீங்கன்னா அதே கூட படிக்கலாம். அது எடுக்கல, அதுவுமே எடுக்கல. எஸ் எஸ். அது வந்து ஜஸ்ட் உங்களுக்கு எல்லாம் இந்த இதுக்குதான் L2ல தான் எனக்கு ஒரு என்னது ஞானோதயம் வந்தது. சரி, இவாளுக்கு ஒரு பஜனுக்கு ஒரு வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குமே. ஷேர் எங்க பண்ணணும்? ஷேர் பண்ணிருக்கேன் நான், இல்ல இல்லையா? என்ன ஷேர் பட்டனே காணுமே. இருக்கு கிருஷ்ணா. எங்க பாலமுகுந்தாஷ்டகம் தமிழ்லயே இருந்தது எனக்கு. அப்ப நீங்க என்ன கேட்டாலும் தெரியாது, எடுத்து வச்சேன். ஆனா நீங்க கேட்டது என்ன தெரியல. சரி, இதே எடுக்கலாம். மார்க்கண்டி முனி எழுதுனது கேட்டது பாலகிருஷ்ணாஷ்டகம். பட் பாலமுகுந்தாஷ்டகம் நம்ம பாடலையே. ஓகே ஓகே. ட்ராக் வைக்கணும் அது. ஆக்சுவலி நடுவில் விட்டு போயிடுது. 17th 18th சாப்டர் முடிக்கும் போது நம்ம பண்ணல. நினைவு இருக்கா உங்களுக்கு? எனக்கு பண்ணல. யாருமே இன்ட்ரெஸ்ட் இல்ல, எடுக்கல அப்படின்னு. அப்புறம் தான் நீங்க சொன்ன இல்ல பத்மா மாதாஜி, லீலாவதி மாதாஜி சொன்னா. சரி, அப்படி 1-2 பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலே நம்ம வந்து எடுக்கலாம். ஜஸ்ட் ஒரு என்னது, பல பேருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் மாதாஜி, சொல்ல மாட்டாங்க. நீங்க பாடிட்டு அப்புறம் நல்லா இருக்கே அப்படின்ட்டு பண்ணி வச்சிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. எதுவுமே பேசல வச்சுக்கோ, எப்படி தெரியும் மனசுல என்ன இருக்குன்னு? ஏதோ வாயத்தொன்னு சொன்னா. ஏன்னா இப்ப இதெல்லாம் ஆன்லைன் இருக்கா, ஃபேஸ் பார்க்க முடியாது. நீங்களா என்னோட ஃபேஸ் பாக்குறேன். பிகாஸ் வேற வழி இல்லாம அப்படியே நிறைய பேர் வந்து இது ஆஃப்லைன் என்னது வீடியோ ஆஃப் பண்ணி தான் எடுக்கிற கிளாஸ். அதையும் நான் பாத்திருக்கேன். ஐ சம் டோன்ட் லைக். நம்ம ஒரு அட்லீஸ்ட் யூ பீப்புள் ஷுட் பி ஏபிள் டு சீ. இல்ல நான் உங்களை பார்க்கலனாலும் பரவாயில்ல. ஒரு கிளாஸ் எடுக்கும்போது அந்த ஒரு அப்பதான் ஒரு இது வரும். 1-to-1 என்ன சொல்றது, ஒரு அட்டாச் என்ன சொல்லுவாது, I don't know, some relation you can maintain இல்லையா? அதுக்கு anyway நம்ம and then we'll start with the new chapter. Okay, ஹரே கிருஷ்ணா. இது தமிழ்லயும் இருக்கிறதுனால இதையே எடுத்து வச்சேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஹரே கிருஷ்ணா. கராரவிந்தேன பதாரவிந்தம் முகாரவிந்தே விநிவேஷயந்தம் வடஸ்ய பத்ரஸ்ய புடேஷயானம் பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. பாலம் முகுந்தம் மனசா ஸ்மராமி. சம்பிருத்ய லோகான் வடபத்ரமத்யே शयानमाद्यन्त विहीन रूपं सर्वेश्वरं सर्वहितावतारम् बालं मुकुन्दं मनसा स्मरामि. बालं मुकुन्दं मनसा स्मरामि. इन्दीवरश्यामलकोमलाङ्गम् इन्द्रादिदेवार्चितपादपद्मं सन्तानकल्पाद्रुममाश्रितानाम् बालं मुकुन्दं मनसा स्मरामि. बालं मुकुन्दं मनसा स्मरामि. लम्बालकं लम्बितहारयष्टिं शृङ्गारलीलाङ्किततन्तपङ्क्तिं बिम्बादरं चारुविशालनेत्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि. बालं मुकुन्दं मनसा स्मरामि. शिक्ये निदायाद्यपयोदधीनि बहिर्गतायां व्रजनायिकायां भुक्त्वा यथेष्टं कपटेन सुप्तम् बालं मुकुन्दं मनसा स्मरामि. बालं मुकुन्दं मनसा स्मरामि. कलिन्दजान्तस्थितकालियस्य
फनाक्ररङ्गे नटनप्रियन्तं तत्पुच्छहस्तं शरदिन्दुवक्त्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि उलूखले बद्धमुदारशौर्यम् उत्तुङ्गयुग्मार्जुनभङ्गलीलम् उत्पुल्लपद्मायतचारुनेत्रम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि आलोक्य मातुर्मुखमादरेण स्तन्यं पिबन्तं सरशीरुहासं हाक्षं सच्चिन्मयं देवमनन्तरूपम् बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे बालं मुकुन्दं मनसा स्मरामि बालं मुकुन्दं मनसा स्मरामि இது வந்து மீனிங் பார்க்கலாமா? ஐ ஹோப் இட் இஸ் இன் ஆர்டர். தாமரை போன்ற கையால் தாமரை போன்ற பாதங்களை பிடித்திருக்கும் தாமரை போன்ற முகத்தின் அருகே அதை கொண்டு வந்து நம் இதயத்தை திருடும் மேலும் ஒரு ஆலமரத்தில் நிம்மதியாக தூங்கும் அழியாத பேரின்பம் தருபவராக அந்த குழந்தை முகுந்தனை என் மனத்திற்குள் நினைத்து பார்க்கிறேன். பூமியின் கலைப்புக்கு பிறகு யார் ஒரு ஆலமரத்தின் நிலையில் நடுவில் தூங்குகிறாரோ, யாருடைய வடிவத்துக்கு முடிவோ தொடக்கமோ இல்லையோ, அனைவருக்கும் கடவுள் யாரோ, மேலும் அனைவருக்கும் நன்மை செய்யும் அவதாரம் யாரோ, அந்த குழந்தை முகுந்தனை என் மனதிற்குள் நினைத்து பார்க்கிறேன். சோ நைஸ்னா. அழகான இருண்ட முகத்தோற்றம் கொண்டவராக நீல தாமரை நிறத்துடன் யாருடைய தாமரை பாதம் அனைத்து தேவர்களாலும் அவர்களின் அரசனான இந்திரனாலும் வழங்கப்படுகிறதோ, மேலும் யார் ஆசை தரும் மரமாக இருக்கிறாரோ, பிரார்த்தனை செய்பவர்களுக்கு சந்ததியை ஆசிர்வதிப்பவராக இருக்கிறாரோ, அந்த குழந்தை முகுந்தனை என் மனதிற்குள் நினைத்து பார்க்கிறேன். முகமெங்கும் முதிர்ந்த முடியை உடையவராக, நீண்ட அழகான தொங்கும் சங்கிலிகளை அணிந்தவராக, அன்பால் பிரகாசிக்கும் தேன் போன்ற பற்கள் வரிசைகளை உடையவராக, பிம்பப்பழம் போன்ற சிவந்த உதடுகளை உடையவராக மற்றும் மிகவும் அழகாக வசீகரிக்கும் கண்களை உடையவராக என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். போருமா, இதெல்லாம் படிச்சாலே போரும். அப்படியே பகவான் அப்படியே உள்ள வாங்கிடலாம். சாப்பிட்ட பிறகு தூங்குவது போல் செயல்படுபவராக, ஒரு பாத்திரத்தில் பால் தயிர் வைத்த பிறகு யசோதை வெளியே சென்றதும் அவரது விருப்பத்தை பூர்த்தி செய்ய வெண்ணெய் போதுமானவராக என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். பூர்த்தி செய்ய வெண்ணெய் போதுமான. ஓகே. இலையுதிர் சந்திரனை போன்ற போதுமானதாக மாதாஜி, மிஸ்டேக் வந்து போதுமானதாக, பூர்த்தி செய்ய வெண்ணெய் போதுமானதாக. இன்னும் ஒரு கொஞ்சம் தப்பு. இலையுதிர் சந்திரனை போன்ற முகத்தை பெற்றவராக அவர் காளிந்தி நதி கரையில் இருந்த போது ஒரு கையால் காளிங்க பாம்பின் வாளை பிடித்தபடி நடனமாடும் என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். ஒரு உரல் கொண்டு கட்டப்பட்டவர் யாரோ, தொண்டு மற்றும் வீரம் கொண்டவராக, இரட்டை அர்ஜுன மரங்களை விளையாட்டாக உடைத்தவராக, மேலும் யாருடைய கண்கள் முழுவதும் திறந்த செந்நிற தாமரை போன்றதாக உள்ளதோ, என் மனதிற்குள் அந்த குழந்தை முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். அன்னையின் முகத்தை அன்புடன் பார்த்து அவளிடம் பால் அருந்தும் போது தாமரை மலரை போன்ற கண்களை உடையவராக, கலப்பில்லாத உண்மையின் வடிவானவராக, வரம்பற்ற கடவுள் வடிவமாக என் மனதிற்குள் அந்த முகுந்தனை நினைத்து பார்க்கிறேன். ஓ வெரி போல், வெரி நைஸ். 8 அஷ்டகம்னாக்கா எப்பவுமே 8 ஸ்டான்ஸா. பியூட்டிஃபுல். இப்படி பகவான் இப்படி நினைக்கணும். இப்ப நம்ம ஜபா பண்ணும்போது இப்படிதான் பகவான் நினைக்கணும். மாதாஜி ஒரு டவுட், 8 அஷ்டகம்னா 8 இல்லையா, அதுக்கப்புறம் பலஸ்ருதி இருக்கும் இல்லையா, இப்ப இதுக்கு என்ன மாதாஜி பலஸ்ருதி? எல்லாத்தையும் இல்லை மாதாஜி, சில இதுல இல்லை. அதனாலதான் வந்து நம்ம இனிஷியேஷன் கிளாஸ்ல அவெல்லாம் சொன்னா அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. பட் பஜன் கிளாஸ்ல இது மாதாஜி இருந்தா சொல்லி கொடுக்குறேன், அவ்வளவுதான். ஓகே, நம்ம வந்து இப்ப இது போயிடலாமா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. லீலாவதி மாதாஜி வந்துட்டாளா? ஓகே ஓகே. நான் அதான் இது உங்களுக்கு மாதாஜி கொஞ்சம் லேட் ஆயி போச்சு மாதாஜி, இன்னைக்கு மீட்டிங் இருந்ததால. அப்சல்யூட்லி நோ. நீங்களாம் கிளாஸுக்கு வரதே என்னோட பாக்கியம் மாதாஜி.
நீங்களா எவ்வளவு ஒரு ரியல் டிவோட்டிஸ்னா நீங்க தான். நீங்க மீன்ஸ் எல்லாரும் எவ்வளவு வீட்லயும் வேலை, வெளியிலயும் போயிட்டு வேலை இல்லையா, அப்போ அந்த ஆர்வத்தோட வர இல்லையா. சோ கிருஷ்ணா இஸ் சோ வெரி ஹாப்பி அப்படின்னு நினைச்சு பார்ப்பேன். அண்ட் ஐ எம் சோ பிளஸ், நீங்களா என்னோட கிளாஸ்ல வந்திருக்கேன், அதனால ஐ எம் ஆல்சோ வெரி ஹாப்பி. அதனால நீங்களா சாரியே சொல்லக்கூடாது, நீங்களா வரதே பெரிய காரியம். இல்ல நான் பாட்டு ஆரம்பிக்கவும் பார்த்தேன், நீ உங்களுக்கு இது எடுத்தேன், பாட்டு ஆரம்பிக்கவே பார்த்தேன். சரி இது ஸ்டாப் ஷேர், நான் அட்டெண்டன்ஸ் போடுறதுக்கு தான் எடுத்தேன். அதான் பேசினா எனக்கு இது போயிடும், ஐ கேனாட் டூ மல்டி டாஸ்கிங், அது இது போயிடும், எனக்கு லிங்க் போயிடும். அத்தனை ஸ்மார்ட் இல்லைன்னா. ஓகே, இனிமேல இருந்து நோ இது ஜப்பான்ல எல்லாரும் பண்றீங்க கிளாஸ்ல வந்துட்டு. கரெக்டா இன்னைக்கு எவ்வளவு பேர் பண்ணீங்க? பத்மா மாதாஜி பண்ணினா, பத்மா மாதா ரெகுலரா பண்ணுவா, அப்புறம் நாங்க 2 பேர் தான் பண்ணி. ஓகே ஓகே, நான் மார்க் பண்ணிடுறேன். நான் நினைச்சேன் இன்னைக்கு ஆல்மோஸ்ட் எல்லாரும் ட்ரெயின்ட் அப் தானே, இனிமே வேண்டாம்னு நினைச்சேன். அப்புறம் விட்டு போயிடுத்து, நான் வேண்டாம், அந்த பழக்கத்தை நான் ரொம்ப வருஷமாவே பண்ணிட்டு இருக்கேன். ஓகே, இல்ல வந்து சொன்னீங்க இந்த மாதாஜி தான், லீலாவதி மாதாஜி, அவங்களுக்கு வந்து இல்ல மாதாஜி கண்டினியூ பண்ணலாம்னு சொன்னதுனாலதான் அப்ப நான் நீங்க இருக்கேடான்னு பார்த்தேன், இல்லடா பாத்துக்க மாட்டேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இப்ப யாரெல்லாம் இருக்கீங்களோ நீங்களும் வந்து ஹரே கிருஷ்ணா சொன்னா ஒருத்தருக்கா டக்கு டக்கு டக்குன்னு போட்டுடலாம் அட்டெண்டன்ஸ். ஓகே, ஹரே கிருஷ்ணா. அனு மாதாஜி வந்திருக்காங்களா? வரல. பாமினி மாதாஜி இன்னைக்கு ரிசப்ஷன் போயிருக்காங்க. ஓகே, புவனேஸ்வரி மாதா எப்படி? புவனேஸ்வரி மாதா நேத்திக்கு வந்தாங்கல்ல, நான் எப்படி பீ போடல, லேட்டா வந்தா கரெக்ட். அதுக்கப்புறம் பாக்கி எல்லாம் போட்டேன், அது என்ன விட்டு போயிட்டு. ஓகே, இன்னைக்கு வரமாட்டாங்க, she has written she is not well. டாக்டர் பிரிகா. பத்மராஜன் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. பத்மராஜம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் லீலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்துஜா மாதாஜி வந்திருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன எடுத்த? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நேத்து வந்து கிராஜுவேஷன் நடந்துச்சு மாதாஜி, அதனால இங்க அந்த இஸ்கான் நீங்க தானே அனுப்பினீங்க அது? ஆமா பக்தி சாஸ்திரி எனக்கு பாக்கணும்னு இருந்தது, நான் அந்த வீடியோ இன்னும் நேரம் கிடைக்கல மாதாஜி. அதுல நான் லிங்க் போட்டிருக்கேன், யூடியூப் லிங்க் ஒன்று அனுப்பி இருக்கேன். நீங்க இன்னும் நேரம் கிடைக்கல, அது என்ன? தேங்க்யூ. அதுல நேத்து என்னுடைய பேரும் இருக்கு மாதாஜி. கிராஜுவேஷன் பக்தி சாஸ்திரி கம்ப்ளீட்டட். முடிச்சிட்டா? பக்தி சாஸ்திரி முடிச்சிட்டீங்க? ஆமா மாதாஜி. ஓ, அப்ப இப்ப இங்க லெவல் 2ல உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, எங்கெல்லாம் லெவல் 5 தானே பக்தி சாஸ்திரி. அது பிரச்சனை இல்ல, எங்களுக்கு நாலேஜ் வேணும்ல, அதனால கண்டினியூ பண்ணலாம். இப்போ இந்த மாதாஜில பக்தி சாஸ்திரியில தான் இருக்கா, ஜெயஸ்ரீ மாதாஜிலாம். ஆனா she is not in the ரோல்ல இல்ல, கீழே இருக்காங்க, அட்டெண்டியா வராங்க. நீங்க படிக்கலாம், படிப்பை பத்தி லெவல் 1 நீங்க எல்லாம் பண்ணலாம், பக்தி சாஸ்திரி முடிச்சாலும் லெவல் பண்ணலாம். அதனால இதுக்கெல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இல்ல பக்தி சாஸ்திரி பண்ணாலும் you are already graduate. சுதந்திரா தேவி மாதாஜி இப்ப 18 days கோசம் இப்ப ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன் மாதாஜி. 3rd டைம், 3 தடவை. வெரி குட் மாதாஜி. பண்ணிட்டே இருப்பான். 18 days course you should not leave. அதுதான் வந்து உங்களுக்கு பேசிக், அதுல நன்னாவே நமக்கு புரியும். கண்ணம்மா மாதாஜி வந்துட்டாங்களா? வரல. ஓகே, ரிஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கேமா எங்க இருக்கமா? வந்துட்டேன். வெரி ஓ, மோனிகா பேர்ல வந்திருக்கேன். மோனிகாவோட கிளாஸ்ல நீ கிருஷ்ணான பேர்ல வர. ஓகே ஓகே. அது போன்ல கொஞ்சம் சார்ஜ் பிரச்சனை ஆயிடுச்சு, இந்த போன் அக்காத எடுத்துட்டு வந்துட்டேன். அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம் மாதாஜி. நீங்க எல்லாம் வருது, அதான் என்ன சொல்றேன், நீங்க எல்லாம் வந்தாலே பெரிய பாக்கியம். நான் கும்பிடு, அதனாலதான் வாஞ்சா கல்பத்தர் பேச உங்களுக்கு எல்லாம் கும்பிடு. ஏன்னா கிளாஸ்ல யாரும் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லன்னு தான் கம்ப்ளைண்ட். அதனால வரவங்களுக்கு தாராளமா நீங்க எல்லாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி, நீங்களும் நேத்து வரல இல்லையா? நேத்து எழுதினோ சம்திங் ரோட். நேத்து நான் எங்கேயோ வெளியே போயிருந்தேன் மாதாஜி. ஷாப்பிங் போயிருந்தேன் மாதாஜி, அதனால அங்கிருந்து அட்டெண்ட் பண்ண முடியல. எல்லாம் இருக்கு, எல்லாம் பாத்துக்கணும். ஸ்ரீதேவி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. உங்களோட பாய்ஸ் எல்லாம் கேட்டா எனக்கு எனர்ஜி எப்படி கூடுறது மாதாஜி. எனக்கு எப்படின்னா, நானும் பேசிட்டே இருக்கணும், எனக்கு யாராவது பேசிட்டே இருந்தாதான் அப்பா ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன். ஓகே, அது ஹரே கிருஷ்ணா. சதாசிவம் பிரபுஜி கஜந்தினி மாதாஜி. ஹலோ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நம்ம கிளாஸ் கிருஷ்ண பகவான் தான் அவர், ஏன்னா அவரை வைக்கிறதா இப்ப சட்டம். ஓகே, அவர் கிளாஸ் நிறுத்து இல்ல கிளாஸ் ஸ்டார்ட் அப்படின்னா ஸ்டார்ட், போறோம் மாதாஜி அப்படின்னு நிறுத்த போறோம். நான் நேற்றுக்கு நினைச்சேன் நம்ம கிளாஸ்ல அவர் தான் கிருஷ்ண பகவான். ஜெயஸ்ரீ மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓகே, நீங்க வேற யாரோ வந்தா எனக்கு யாரோ நடுவுல இன்ஃபார்ம் பண்ணுங்க, இல்ல சாட்ல ஏதாவது போட்டு. ஸ்வீட் வாய்ஸ் மாதாஜி. என்ன மாதாஜி? ஸ்ரீலட்சுமி மாதாஜி என்ன சொல்றா கேக்கலையே? நீங்க பாட்டு ரொம்ப சூப்பரா பண்ணீங்கன்னு சொல்றாங்க மாதாஜி. பஜன் கிளாஸோட லிங்க் எல்லாம் போட்டுறாங்க. இல்ல நீங்க ஒரு சாம்பிள் தான் பாத்தீங்க, நீங்க எங்க பஜன் கிளாஸ்ல வாங்க, மாதாஜி பாடுவாங்க.
அப்படி ஊருக்கே போயிடுவோம். ஆனா எல்லாரும் பஜன் கிளாஸ் வரணும் தான் லிங்க் எல்லாம் போட்டேன். இன்னும் நிறைய லிங்க் போடல. நான் சைத்தன்ய சத்தம் மறந்து போயிடுது. நான் இன்னும் ஒருக்கா கூட பாக்குறேன். அது நிறைய வண்டர்ஃபுல் பியூட்டிஃபுல் வண்டர்ஃபுல். கிருஷ்ணாவை பத்தி பாடினா எல்லாம் வண்டர்ஃபுல்லா இருக்கும் மாதாஜி. கிருஷ்ணருக்கு தான் நம்ம சேவை புரியும். ஓகே, நம்ம வந்து கிளாஸ் போயிடலாமா? ஏன்னா கிருஷ்ணரை பத்தி பேச ஆரம்பிச்சோன்னா நிறுத்தவே முடியாது. இஸ் சோ வெரி வண்டர்ஃபுல். நம்மளெல்லாம் இப்ப இணைத்திருக்காரு பாருங்க. ஒருத்தர் ஒரு வேற கண்ட்ரில இருந்து வந்திருக்கு. அவளெல்லாம் கூட இணைச்சுட்டேன் இல்லையா? நான் ஒரு ஊர்ல இருக்கேன், நீங்களா ஒரு ஊர்ல இருக்கேன்னாலும் ஒரு பக்தர்கள்னு வரும்போது இனத்தோட சேரும் அப்படிம்பாங்க இல்லையா? பக்தர்கள் இணைந்தா அது ஒரு சந்தோஷம் தான். ஹரே கிருஷ்ணா. இன்னும் ஆன்லைன், இது ஆஃப்லைன் கூட இல்ல. பரஸ்பரம் நம்ம மூஞ்சி கூட பாக்குறது கிடையாது. இருந்தாலும் நம்ம வந்து இணைஞ்சு விடுறோம் அந்த பக்தினாலதான். ஓகே, ஹரே கிருஷ்ணா. இதெல்லாம் தேங்க்ஸ் டு இஸ்கான் மங்களூர். இந்த மாதிரி ஒரு ஐனண்டி பிரபுஜி மெயினா அவரோட பிரெயின் தான். அவர் வந்து அவர் படிச்சவர். அப்ப அவருக்கு என்ன தோன்றது, நம்மளும் இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படின்னு. சோ அவருக்கும் ஒரு நன்றி, இஸ்கான் மங்களூருக்கு ஒரு நன்றி, கிருஷ்ணா ராதாகிருஷ்ணாவும் கோயிலுக்கு அவருக்கு ராதாகிருஷ்ணாவுக்கும் ஒரு நன்றி. ஓகே, நம்ம வந்து இப்பதான் மாலை வணக்கம்னு ஆரம்பிக்கிறேன். மாலை வணக்கம். இஸ்கான் மங்களூர்ல இருந்து இப்ப நம்ம வந்து L2 வகுப்புக்கு வரும். என்னது L2? பக்தி சாஸ்திரி. இப்ப ப்ரீ பக்தி சாஸ்திரி இருக்கும். இந்த சிந்துஜா மாதாஜி ஆல்ரெடி சிந்துஜா மாதாஜி பண்ணிட்டாங்க. நம்ம வந்து அந்த வழியில தான் போயிட்டு இருக்கோம். ஆனா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா போறோம். இப்ப அவங்க பக்தி சாஸ்திரி பண்ணிட்டா இருந்தாலும் நாலேஜ் பண்ணி she is joined L1 L2 எல்லாம் பண்றாங்க. நம்ம L1 L2 எல்லாம் பண்ணிட்டு L5 போகும்போது it is a பக்தி சாஸ்திரி கோர்ஸ். எவ்ரிபடி வில் கெட் இது சர்டிபிகேட். ஏன்னா இப்பவே நம்ம இவ்வளவு டீப்பா நம்ம ஒன்லி ஜப்பா மாத்திரம் எல்லாரோட கொஞ்சம் கம்மியா இருக்கு. அது மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ண பாருங்க. மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் ஆர் டூயிங் குட். பட் சம் பீப்புள் ஆர் கொஞ்சம் டைம் இல்லையோ என்னோ சம்திங் இருக்கும். அது மாத்திரம் கொஞ்சம் கொஞ்சமா இன்க்ரீஸ் பண்ண 16 வந்தா போதும். அதுக்கு மேல நம்ம இவ்வளவு வேணா பண்ணலாம். 16 ரெகுலராவே பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நத்திங் லைக் இட். ஓகே ஓகே, நம்ம இப்போ வந்து இஸ்கான் மங்களூர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். வணக்கத்தை தெரிவித்து அவரோட பாதத்தை தொட்டு நமஸ்காரம் பண்ணி இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டே இருக்க பகவானே, நிறைய கிளாஸா நான் அட்டென்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சுட்டு அவரை வணங்கி இப்ப நான் வந்து ஹரே கிருஷ்ண நாம ஜபம் 3 வாட்டி சொல்றேன். அதுக்கப்புறம் நம்ம புது சாப்டர் ஆரம்பிக்கலாம். புதுசுனா என்னது, 5th சாப்டர் ஆரம்பிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. இந்த டாபிக் வந்து ரொம்ப நமக்கு பழகினா போலயே இருக்கும். இப்பதானே படிச்சோம் அப்படி தோணும் நமக்கு. ஏன்னா 3rd and 5th சாப்டர் கோஸ் ஹேண்ட் இன் ஹேண்ட். அதனால ஈஸியா. ஓகே, யாரெல்லாம் பிரணத்தி படிக்கிறோம்ல நான் சொல்லணுமா இல்ல நீங்களே எடுத்து படிக்கிறடா? ரெண்டு படிக்கிற மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் அஜான திமிராந்தஸ்ய ஞானார்ஜன தசலாகய சாஷீர் உன்மீலிதம் ஏன் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூத்தலே ஸ்வயம் ரூபஹ கதா மஹ்யம் ததாதி சவ பதாந்திகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. வெரி குட் மாதாஜி. ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிறா? படிக்கிற மாதாஜி. வந்தே அகம் ஸ்ரீ குரோர்ஹ ஸ்ரீ யுத பத கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீ ரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம்ச ஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண லலிதா ஸ்ரீ விசாகான் ஸ்ரீராம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ, ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. ஹரே கிருஷ்ணா. சதாசிவம் பிரபுஜி அன்மியூட் பண்ணிருக்கே, படிக்கிறடா? இல்ல மாதாஜி, இல்ல அன்மியூட் பண்ணிருக்கே, படிக்க போறடா. ஜெய் ஸ்ரீ மாதாஜி படி. சப்த காஞ்சன கௌராங்கி ராதே பிருந்தாவனேஸ்வரி वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। हरे कृष्ण। हरे कृष्ण. அடுத்து யாரு? ஸ்ரீதேவி மாதா படிச்சல அன்மியூட் பண்ணினாலும் எனக்கு தெரியும். ஜெய்ஷா மோனிகா த்ரிஷா படிமா.
ஹரே கிருஷ்ணா இருக்கியமா திரிஷா? இருக்கேன் மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி. படி. நமோ பிரம்மண்ய தேவாய நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண்ய ஹிதாய ச ஜகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹ. நமஹ ஓம் நமோ மகாவதாந்த்யாய கிருஷ்ணா பிரேம பிரதாய கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரத்விஷே நமஹ. வெரி நைஸ். அடுத்தது யாரு? பத்மாவதி படிங்க. गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमद् भक्तिवेदान्त स्वामी इति नामिने. ஹரிபோல். சிந்துஜா மாதா, இவங்க ராஜி மாதாஜி, நீங்க ஒரு ரவுண்ட் பண்ணிட்டீங்களா ராஜி மாதாஜி? ஆனா வந்து இந்த மாதிரி ஏதாவது மாட்டேங்கிறதே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜி மாதா எங்கிட்ட பேசுனீங்களா? இருக்கேளா ராஜி மாதா? கேக்குதா? சிக்னல் கொஞ்சம் வீக்கா இருக்கு மாதாஜி. கேக்குதா மாதாஜி? படிக்க முடியாதா அப்போ? கொஞ்சம் இதா இருக்கு மாதாஜி. சரி, நோ ப்ராப்ளம். நீங்க எப்போ படிக்க விரும்புறாளோ சொல்லுங்க, அப்போ we'll give chance. நான் படிக்கிறேன். ஓகே மாதாஜி. ஓகே. சிந்துஜா மாதாஜி படிக்கிறளா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चादेशधारिणे पंचतत्त्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिहं. அடுத்து படிக்கலாம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ படிக்கலாமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஹரி போல். வெரி நைஸ். எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்க. இல்ல இன்னைக்கு அது வேற சொன்னேன். பிரபுஜியோட அந்த ஒரு இது நேற்று வீடியோ நல்லா இருந்துச்சு, நம்மள இன்னைக்கு ஆடியோ போட்டார். அது வந்து ரொம்பவே நல்லா இருந்தது அந்த பாட்டுல. அந்த பாடுற அழகும் அவரோட வாய்ஸும். நான் அந்த பாட்டு கேட்டது இல்ல, புதுசா இருந்தது. நான் எழுதி வச்சுக்கணும், அதை வந்து லிரிக்ஸ் எழுதி வச்சுக்கணும் நினைச்சேன். அப்புறம் என்ன தோணுச்சு, லெட்டர்ல கிடைக்குமே அங்கேயே தேடிக்கிறேன் அப்படின்னு. அப்புறம் விட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் பிஸி ஆயிட்டேன். உங்களுக்கு லிரிக்ஸ் இருந்ததுன்னா அனுப்புங்க பிரபுஜி. உங்களுக்கு தேடி கண்டுபிடிச்சேன்னா அனுப்புங்க. அது இதுலயே குரூப்லயே அனுப்புங்க. we will sing that song once. ரொம்ப நல்லா இருந்தது. ஓகே, இப்போ நம்ம வந்து பகவத்கீதை எனக்கு அனுப்புங்க மாதாஜி, எனக்கு தெரியாது. நீங்க குரூப்ல இதனாலதான் வரத்தலாம் அன்னைக்கே சொன்னேன், நான் குரூப்ல வாங்குவேன். வேண்டாம், நிறைய குரூப் இருக்கு, வேண்டாம் சொன்னேன். நாங்க என்ஜாய் பண்றோம் குரூப்ல. டெய்லி பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதெல்லாம் நாங்க வந்து சுவாகா பாடி பண்ணிட்டு இருக்கோம். நாங்க ரொம்ப விதவிதமா சப்பன் போகுதான் எல்லார் வீட்லயும். சப்பன் போகு. சப்பன்னா என்னது? 56 விதவிதமா சாப்பாடு பகவானுக்கு குஷிப்படுத்துறோம் எல்லாம். நான் போட்டி, அதுல நான் நீங்களோட போட்டி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. பகவத்கீதை இப்ப 5வது சாப்டர் உங்களை அனுப்புறேன் மாதாஜி. இந்த மாதிரி வீடியோ ஆடியோ எல்லாம் வந்து அனுப்புறேன். ஓகே மாதாஜி. இது வந்து அதான் சொன்னேன் இல்லையா, 3rd சாப்டர்ல கர்மயோகம் பார்த்தோம். இதுவும் அதேதான், கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஆனா அவருக்கு அதே சந்தேகம் வரும். அதேதான் வந்து எல்லாரும் மியூட் பண்ணிடுங்க. வீட்டுல கொஞ்சம் சத்தம் வந்தாலும் எனக்கு யாரும் எங்கிட்ட பேசுறா போல தோணும். கர்மயோகா எப்படி? கர்மயோகம்னா என்னது? கர்மா பண்றோம். யோகம்னா என்னது? பகவானை நினைத்து பண்றோம் செயல்களை, ஆக்ஷன் இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸ்ரீலட்சுமி மாதாஜி மியூட். ஓகே. கொஞ்சம் ஒரு சத்தம் வந்தாலும் எனக்கு என்ன, அது நான் சத்தம் கேட்கும், என்ன பேசுறாங்க தெரியாது. அப்ப என்கிட்டதான் என்ன கேட்கறாங்க தோணும். அப்படி இது என்னது? கர்ம சந்நியாச யோகம். வந்து அவரது தெய்வீக அருள் அவைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபத இஸ்கானின் நிறுவனர் ஆச்சாரிய போதனைகளின் அடிப்படையில் நம்ம வந்து இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். நேத்து இந்த 4th சாப்டர்ல என்னெல்லாம் பார்த்தோம்னா, கிருஷ்ணரை பற்றிய ஆழ்நிலை அறிவு, அப்புறம் கிருஷ்ணர் அனைத்து பாதைகளின் குறிக்கோளாகும். மெயின் கோல் என்னது? நமக்கு கிருஷ்ணரை அடையணும், அதுதான் கோல் நமக்கு. அது குறிக்கோள். அண்ட் வர்ணாசிரம அமைப்பை உருவாக்கியவர், அதுவும் நம்ம பார்த்தோம். சுதந்திரா தேவி மாதாஜி வந்துட்டாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சைட்ல உங்களோட வச்சிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பேர் மாத்திரம் தெரியாது எனக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்பதான் ஆரம்பிச்சோம். நாங்க வந்து அட்டெண்டன்ஸ் போட்டு விடுறேன் உங்களுக்கு அப்புறமா.
அப்புறம் வர்ணாசிரம அமைப்பை வந்து உருவாக்கிறது. எதுக்கு அது வர்ணாசிரம அமைப்பு உருவாக்கினா எல்லாம் பரஸ்பரம் அந்யோன்யமா இருக்காது. ஏன்னா எல்லாருக்கும் பிறவி குணம் எல்லா கேரக்டரும் இருக்காது. ஒருத்தருக்கும் ஒரு கேரக்டர் இருக்கும். அந்த கேரக்டர் தான் எனக்கு இருக்குன்னா ஓகே, யூ டூ யோர் டியூட்டி. அப்படிதான் சொல்றாரு பகவான். உனக்கு என்ன ஒரு அறிவு இருக்கோ, உனக்குன்னு என்ன ஒரு கலிபர் இருக்கோ, அதை நீ நின்னா வளர்த்துக்கோ. அப்ப நமக்கு ஒரு நல்ல ஸ்லோகம் வருதுன்னா அதை நின்னா வளர்த்துக்கோ. அப்புறம் பக்கத்துல இருக்கணும் நல்ல ஒரு இதா இருக்கான், பிசினஸ் டாக்டிக்ஸா இருக்கானாக்கா அவன் he will help you, you can help him. அப்படி பரஸ்பரம் எல்லாருமா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறதுக்கு வேண்டிதான் வந்து வர்ணாசிரம ஆசிரமே அவர் கிரியேட் பண்ணார். நம்ம என்ன பண்ணிட்டோம், எல்லாம் தப்பு தண்டா எல்லாம் பண்ணி வர்ணாசிரமம் வர்ணமும் இல்லை ஆசிரமம் இல்லைன்னு பண்ணிட்டோம் நம்ம. எனிவே சோ கர்மை அதனாலதான் எல்லாம், அதனாலதான் இப்ப நம்ம இவ்வளவு வந்து அழிவெல்லாம் எடுத்து பாக்குறோம்னா பகவான் சொன்ன விஷயத்த நம்ம வந்து அப்படியே நமக்கு வாங்கிக்கல. மேலோட்டமா இப்ப நினைக்கிறோம் நம்ம எல்லாம் ஆஹா படிக்கிறோம், பட் சொசைட்டின்னு பார்த்தோம்னா எல்லாம் தப்பு தப்பா நடக்கிறது. அப்புறம் கர்மயோகம் பார்த்தோம். அப்புறம் தியாகங்கள் ஆழ்நிலை அறிவுக்கு வழிவகுக்கும், அது நேற்றுக்கு தான் பார்த்தோம் நம்ம. அண்ட் ஆழ்நிலை அறிவின் சுருக்கம் எல்லாம் பார்த்தோம் நம்ம. புரியலன்னா திரும்பி உங்களுக்கு இப்ப வரும் 4th சாப்டர் தான். நாளைக்கு தான் 4th சாப்டர். யூ கேன் டூ தட் 18 days கோர்ஸ். யாரெல்லாம் அட்டன் பண்றீங்களோ பெஸ்ட். நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன் எல்லாருக்கும், ஈவன் எனக்கே வந்து அந்த 18 days கோர்ஸ் தான். அதுவும் குழந்தைகளோட ரொம்பவே சூப்பரா இருக்கும். சின்ன குழந்தைகளோட எல்லாம் அது போல இதெல்லாம் இருக்கும். பெரிய டிஃபரன்ஸ் இல்ல, இருந்தாலும் 18 days கோர்ஸ் இஸ் எனி டைம் பெட்டர். ஓகே, இனிமே நம்ம 5th என்ன பார்க்க போறோம்னா நிஷ்காம கர்மயோகம். இப்போ உங்களுக்கு இந்த வேர்ட் எல்லாம் புரிஞ்சிருக்கும். 4 டைம் 10 டைம் எல்லாம் நம்ம சொல்லி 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 நிஷ்காமனது எனக்கு வேண்டி இல்லை, கடவுளுக்கு வேண்டி நம்ம வந்து கர்மா பண்றேன். கர்மானது ஆக்ஷன். அதை பத்தி தான் நம்ம பார்க்கணும். இப்போ என்னது, வேலையை துறப்பதை விட, இதை க்ளோஸ் பண்ணிடுவோம், எனக்கு ஃபுல்லா படிக்க முடியாது. வேலையை துறப்பதை விட எளிதானது. நம்ம வேலை பண்ணாம பகவானை வந்து ஸ்துதிக்கணும். காட்டுல போறேன், மலைக்கு மேல போறேன், குகையில உட்காடுறேன் அப்படின்னா அது பண்றதை விட எனக்கு வேண்டி நம்ம பண்ணல, நான் கடவுளை நினைத்து ஒரு காரியம் பண்றேன், தட் இஸ் பெட்டர் சொல்றார் பகவான். ஹவு டு பெர்ஃபார்ம் அந்த மாதிரி நிஷ்காம கர்ம யோகத்தை எப்படி செய்வது அதுவும் விளக்குறார் 7-12. அதனாலதான் வந்து சாப்டர் இஸ் வெரி நல்ல சாப்டர். வெறும் நாட் ஓன்லி கர்மா பட் பகவானை நினைத்து எப்படி செயல்படணும்னு இதை சொல்லித்தரேன். அப்புறம் என்னது 13-14 என்ன பார்க்க போறோம், அறிவின் தளம் 3 செய்பவர்களை அறிவது. there are 3 doers. நம்ம நினைக்கிறோம் நான் தான் பண்றேன். அதுலயும் ஒரு டிசைட் பண்ணி காட்டுற இல்ல இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இருந்தாதான் வந்து யூ ஆர் ஏபிள் டு டூ சர்டன் ஒர்க். அந்த மாதிரி நம்ம ஒரு செயல் பண்றோம்னா அது எல்லாமே கிரெடிட் நமக்கு வந்து சேராது. 3 இது இருக்கு, 3 செய்பவர்கள் இருக்கார்கள். அது யாருன்னு நம்ம பார்க்கலாம். இன்னைக்கெல்லாம் முடியாது. 17-26 பரமாத்மா மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. டெஃபினெட்லி அதுதான் இல்லையா, நம்ம கடவுளை நினைத்து ஒரு காரியம் செய்யும் போது என்னது, இந்த இதுல இருக்கோமே, ஜெயில மாட்டின்னு இருக்கோமே, துக்காலய மசாஸ்வத்தம், இதுல இருந்து நமக்கு விடுதலை பெறணும்னா பகவானை நினைக்கணும், எப்பவுமே நினைக்கணும். இல்ல நான் நினைச்சிருந்தா இருக்கேன், ஆனா எல்லா வேலையும் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு இருக்கேன், அது நினைக்கிறது இல்ல. சமையல் பண்ணும்போது பகவானை நினைத்தேன்னா உப்பு போடுறதும் காரம் போடுறதும் எப்படி பண்ண முடியும்? பகவான் நினைக்கும் போது காரம் எவ்வளவு போட்டோன்னு தெரியக்கூடாது. அவ சரியா சமைக்கிறோமா, கரெக்டா பண்றோமா அப்படின்னாக்க எனக்கு கவனம் அங்கதான் இருக்கு. வாய் தான் சொல்றது, அது கிளிப்பிள்ளையும் சொல்லுமே. ஒரு கிளிக்கு நம்ம ஹரே கிருஷ்ணா நாம சொல்லி கொடுத்தா அதுவும் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டே இருக்கும், அதுக்கு ஸ்மரணம் இருக்காது. அதே போலதான் நம்மளும் பண்ணிருக்கோம் இல்ல. அதை பண்றீங்கன்னு நல்லதுதான், வாயில அது வரதை பத்தி ஒண்ணும் இல்லை. உட்கார்ந்தா ஹரே கிருஷ்ணா, தும்மினா ஹரே கிருஷ்ணா சொல்லலாம், ஆனா அது ஜபத்துல சேராது. கீப் சேயிங், வாய் பிராக்டிஸ் ஆயிடும். இப்ப சொல்றது ஜபம்னா என்னது, ஸ்மரணமும் வேணும். நாட் ஓன்லி கீர்த்தனம், காதால கேட்கவும் வேணும், நம்ம சொல்றது காதால சிரவணமும் வேணும், கீர்த்தனம் வேணும், ஸ்மரணம் மெயினா திங்க் பண்ணணும். நம்ம வந்து அதை உட்கொள்ளணும். அது எது யாருக்கு முடியும்? ஒன்லி ஹியூமன் பீயிங் கேன் டு இட். வேற 84 lakh ஸ்பீஷீஸ்ல யாருக்கு முடியாத காரியம் தான் நம்ம பண்றோம். அதனால அதை மாத்திரம் நம்ம விடக்கூடாது. ஓகே, அப்புறம் வந்து 27-28 அஷ்டாங்க யோகத்தின் மூலம் விடுதலை. 6வது சாப்டருக்கு அடிஸ்தானம் இங்க கொடுக்குறாங்க. அஷ்டாங்க யோகம் என்னது, அது மூலம் விடுதலை கிடைக்கும்னு. அப்புறம் 29 பீஸ் ஃபார்முலா என்னது, விடுதலையின் தளத்தில் அமைதி. எதை நினைத்து எப்படி இருந்ததுன்னா நமக்கு வந்து மனசுல ஒரு அமைதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும் சொல்லிட்டு லாஸ்ட் ஸ்லோகா வில் எக்ஸ்பிளைன். ஓகே, இது வந்து 1-6 என்ன பார்க்க போறோம்னா, நிஷ்காம கர்ம யோகம் வேலையை துறப்பதை விட எளிதானது. அர்ஜுனா again asked whether renouncing work is superior. திரும்பி அவருக்கு அதே கொஸ்டின் வருது. he is not still convinced. ஏன்னா அவர் என்ன நினைக்கிறார், நீ வந்து பகவான் என்ன சொல்ற, ஒன்னும் எதிர்பார்க்காதே, நீ வந்து உன்னோட வேலையை பண்ணு, பலத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சண்டையும் போடுங்க. சண்டை எந்த போடணும், ராஜ்யம் கிடைக்கிறதுக்கு. தட் மீன்ஸ் நான் பல நோக்கு செயல்களை தான் ஈடுபடுறேன், ஏன் அந்த மாதிரி சொல்றாரு? அந்த மாதிரி அவருக்கு ஒரே கன்ஃபியூஷன். நம்மளும் அதே கன்ஃபியூஷன்ல தான் இருக்கும். So Arjuna again asked whether renouncing work is superior. எல்லா வேலையும் விட்டு உங்களை இப்படி பகவானை நினைத்து உட்கார்றது அது பெட்டரா, இல்லை டு is superior to working with Arjuna again asked whether renouncing work is superior to working with detachment.
டிட்டாச்னா என்னது, பற்றில்லாம இருக்கிறத விட நம்ம வந்து பகவானை ஃபுல்லா நினைத்து அந்த மாதிரி உட்கார்றது பெஸ்டான. கிருஷ்ணா ரிப்ளைஸ் போத் ஆர் ஈக்குவல், ரெண்டுமே சரி சமமானதுதான். நீ அந்த மாதிரி இருக்கனால தான் இன்னைக்கும் குகையிலையும் என்னது நம்ம பெரிய ஹில் ஸ்டேஷன்ல ஹில் ஸ்டேஷன்ல சம்திங் இந்த திருவண்ணாமலை இந்த மாதிரி பெரிய மலைக்கு மேல இருக்கிற கோயில் எல்லாம் பார்த்தா நிறைய சுவாமிஜி எல்லாம் இருப்பாங்க. சுவாமியார் துறவு மேற்கொண்டவன், அவங்க இன்னும் ஒரு ஜடையெல்லாம் இருக்கும். அவன் இன்னும் பண்றான், ஏன்னா அவளோட பாதி இருக்கு, அவளால முடியும், அதனால அவங்க பண்றாங்க. நம்மளால எல்லாம் அவங்க போனா ஃபர்ஸ்ட் போன் நம்ம வந்து சேர்ந்துட்டேன்னா நீ கவலைப்படாதே, நல்லா சாப்பாடு எல்லாம் கிடைக்கும், டோன்ட் வரி அபவுட் மீன்னு 10 கால் பண்ணிடுவோம் வீட்டுக்கு. அவளும் பண்ணி தொந்தரவு பண்ணுவான். அந்த மாதிரி யார் அங்க இருக்காங்களோ உங்களுக்கு மொபைலும் இருக்காது, ஒன்னும் இருக்காது, அவங்க பாடு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு உட்கார்ந்து இருப்பாங்க. சோ அது ஆனா ரெண்டு பாதையும் நம்ம இப்ப வீட்டுல உட்காந்துட்டு பகவானுக்கு எல்லாம் பண்றதும், அவங்க அந்த மலைக்கு மேல போயிட்டு குகையில உட்காந்து பண்றதும் ரெண்டுமே ஈக்குவல் பகவான் சொல்லியாச்சு. போத் ஆர் ஈக்குவல் இன் த சென்ஸ் தட் போத் ஆர் மீன்ஸ் டு த சேம் கோல். ரெண்டுமே எங்க போய் சேர்றது, இலக்கு ஒன்றுதான், கிருஷ்ணரை அடையிறதுதான் ஒரு இலக்கு. பாதை வேற வேற இருக்கும், ஆனா ரெண்டுமே இலக்கு, ரெண்டு பேரோட இலக்கு என்னது, என்னை அடையிறதுதான் அப்படிங்கிறார். எம்பசைசஸ் ஆனா என்னது ஆணித்தரமா எதை சொல்றாரு, emphasizes working with detachment as easier and superior. பற்றில்லாம வேலை செய்யறது, வேலை பண்றோம், என்னோட கடமை, நான் வேலை பண்றேன், பகவான் எடுத்துதான் பற்று. பாக்கி எல்லாம் பௌதிக விஷயத்துல மெட்டீரியலி மேட் திங்ஸ்ல ஐ எம் நாட் அட்டாச்ட் அட் ஆல். பேருக்கு ஒரு ஆசை, பேருக்கு ஒரு இது இருக்கோமே சொல்லிட்டு கூடவே இருக்கோமே, இல்ல மொபைல் இருந்தாலும் ஓகே, பேருக்கு ஒரு என்னுடையது அவ்வளவுதானே இருக்குமே தவிர ரொம்ப அதுக்கு வந்து அதீத ஆசையெல்லாம் காட்டாம இருக்கணும். அதான் வந்து சென்ஸ் ஆஃப் டிட்டாச்மெண்ட் இன் எனி மெட்டீரியல் திங்ஸ். பற்றின்மையுடன் வேலை செய்வதை விட வேலை துறப்பது மேலானதா என்று அர்ஜுனன் மீண்டும் கேட்கிறான். கிருஷ்ணா பதிலளிக்கிறார், இரண்டும் ஒரே குறிக்கோளுக்கான வழிமுறைகள் என்ற பொருளில் இரண்டும் சமம். ரெண்டுமே வந்து சமம் தான். பற்றின்மையுடன் பணிபுரிவதை எளிதாகவும் உயர்ந்ததாகவும் வலியுறுத்துகிறார். சோ நம்ம பண்ற பாதை தான் பெஸ்ட். நம்ம எல்லாம் காட்டுக்கு போனோம், நீயே ஜபம் பண்ணு, இந்த நேரம் இஸ்கான் கோயில போய் உட்காருலாம் சொல்லவே இல்லை. நீங்க உங்க வேலையை பண்ணுங்க, ஆனா எனக்கு தொண்டு புரியணும். காலையில ஏந்திருங்க, ஜபம் பண்ணுங்க, அப்புறம் உங்க வேலையை பண்ணுங்க, திரும்பி எனக்கு ஏதோ ஆஃபர் பண்ணுங்க, உங்க வேலையை பண்ணுங்க, என்ன நினைத்துட்டே உங்க வேலையை பண்ணுங்க சொல்றேன். சோ வி ஆர் இன் த ரைட் ட்ராக். இதுல எடுக்கவே இல்லை, மறந்து விட்டேன், டிரான்சிஷன் இதுல எடுக்க மறந்து விட்டேன். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமஹ. அத பஞ்சமோ அத்தியாய. பஞ்சம்னா என்ன, பஞ்சமான ஃபிஃப்த் சந்நியாச யோக. இது வந்து சந்நியாச யோகம் பேர் டைட்டில். ஓகே, இப்ப யாரெல்லாம் படிக்கிறீங்களோ நானே கூப்பிடணுமா, பின்னாடில இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, சுதந்திரா தேவி மாதாஜி ஆரம்பிங்க. ஏன்னா எப்பவுமே ராஜி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி தான் பின்னாடி தந்தாங்க. ஹரே கிருஷ்ணா. சுதந்திரா தேவி மாதாஜி இருக்கலா மாதாஜி? படி. சம்அன்யாசம் கர்மாணம். அர்ஜுன உவாச்ச, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம். சாரி மாதாஜி, சாரி மாதாஜி. அர்ஜுன உவாச்ச சம்அன்யாசம் கர்மணாம். மாதாஜி அது அப்படி எழுதியிருக்காங்க, சம் மேல இதெல்லாம் போட்டு பாண்ட் தான். நீங்க சந்நியாசம் சொன்ன பரவாயில்ல. சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர் யோகம் சசம்சசி யஸ்ரேய யதே யதயோரேகம் தன்மே ப்ரூஹி சுனிஸ்திதம். அர்ஜுனா சொல்றார், ஓ கிருஷ்ணா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யூ ஆஸ்க் மீ டு ரினவுன்ஸ் ஒர்க் அப்படின்னு இவர் புரிந்துக்கிறார். என்ன நினை அப்படின்னு சொன்னா அவர் என்ன நினைக்கிறார், அப்படியா சரி எல்லாம் மண்டி போட்டு உட்கார்ந்து கண்ணை மூடிடு பகவானை நினைக்கிறேன், இவர் அப்படி நினைக்கிறார். பகவான் அப்படி சொல்லவே இல்லை, உன் வேலையை பண்ணி என்ன நினைன்னு தான் சொல்றாரு. ஆனா அவருக்கு புரியறப்போம், நம்மள மாதிரி 18 days கோர்ஸ் திரும்பி பண்றோம் இல்லையா, ஏன்னா நமக்கு புரிய மாட்டேங்கிறது. அதே போல அவர் சொல்றார், ஃபர்ஸ்ட் நீ என்கிட்ட என்ன சொன்ன, ரினவுன்ஸ் ஒர்க் சொன்ன, and then again you recommend work with devotion. திரும்பி வந்து என்னை நினைத்து வேலை பண்ணுன்னு சொல்ற. No, will you kindly tell me definitely which of the two is more beneficial? எனக்கு எது வந்து நன்மை பயக்குமோ அந்த வழி எனக்கு காட்டுறியா. ரெண்டுமே எனக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்கா இருக்கு. அர்ஜுனன் கூறினான், கிருஷ்ணரை முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவை இரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து தெளிவாக விளக்குவீராக. கிருஷ்ணர்லாம் என்னப்பா மண்டுவா இருக்க நீ, இப்பதானே சொன்னேன் அப்படிலாம் சொல்ல மாட்டார். அவருக்கு பெஸ்ட் குரு, அவர் ரொம்ப பொறுமை ஜாஸ்தி. இதெல்லாம் பார்த்தலாம், I forgot to know all this. அர்ஜுனன் இன்னும் குழப்பத்தில் இருக்கிறான். ஏன்? அர்ஜுனனை குழப்பமடைய வைப்பது கிருஷ்ணரை திட்டம், எல்லாமே அவருடையதான். இஸ் அ டிராமா டைரக்டர்.
எல்லாம் அவருடைய திட்டம் தான் இதெல்லாம் நடக்கிறது. அவருக்கு வந்து கிருஷ்ணருக்கு என்னன்னாக்கா அர்ஜுனனுக்கு சொல்லி கொடுக்குறப்ப பல மக்கள் இப்ப வந்து படிப்பாங்களே, எல்லாருக்கும் வந்து அது படிக்கணும் அந்த மாதிரி. சோ அர்ஜுனன் குழப்ப வைக்கிறதே அவருக்கு வேலை. முதல்லயே ஃபர்ஸ்ட் அந்த தேரை வந்து அந்த கரெக்டா அந்த தாத்தா முன்னாடி நிறுத்தினார். அந்த தாத்தா குருக்கு முன்னாடி எங்கேயோ நிறுத்திருக்கலாம் இல்லையா? கரெக்டா ஏன்னா மனம் கலக்கம் அடையணும். தென் he should know, he should be the proper track அப்படின்னு நினைச்சுதான் அதெல்லாம் பண்ற. சோ வந்து சூத்திரதாரி யாரு? இந்த டிராமாவோட கிருஷ்ணர் தான். குழப்பமடைய வைப்பது கிருஷ்ணரின் திட்டம். கிருஷ்ணர் ஏன் அப்படி செய்கிறார்? நமது நல்லனுக்காக. இல்லாட்டா நம்ம படிச்சிருக்கவே மாட்டோம். ஏதோ அர்ஜுனன் சொன்னா அர்ஜுனன் சரி பண்ணி சொல்றேன் நான் பண்ணிட்டேன்னா நமக்கு பகவத்கீதாவே கிடைச்சிருக்காது. அவனை குழப்ப வைக்க கலக்கி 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 தெளிவு வரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி அவரை கலக்கிட்டு அதுல இருந்து என்னெல்லாம் இவர் வந்து சொல்றாரோ அது எல்லாரும் நமக்கெல்லாம் ஒரு நன்மைக்காக தான். சோ நமது நலனுக்காக வேலையும் துறவும் ஒன்றுக்கொன்று எதிரானது அல்ல என்பதை வலியுறுத்துகிறார். மாறாக ஒருவர் துறந்த மனதுடன் மனசு துறவு மாதிரி இருந்து வேலை செய்ய கற்றுக்கொள்ள வேண்டும். மனசுல துறவு மனப்பான்மைன்னு என்ன அர்த்தம்? அட்டாச்மெண்ட் இருக்கக்கூடாது. ஸோ வித் டிட்டாச்மெண்ட் யூ டூ ஆல் யுவர் ஒர்க். என்னை நினைத்து அந்த மாதிரி பண்ணு அப்படிங்கிற. ஞானம் என்பது வேலையை துறப்பதை குறிக்கிறது என்றும் அறிவின் வேலையும் ஞானம் என்பது வேலை துறப்பதை குறிக்கிறது என்றும் அறிவின் வேலையும் அறிவும் வேலையும் ஒளி மற்றும் இருள் போன்ற முரண்பாடானவை என்று அர்ஜுனன் நினைக்கிறார். அர்ஜுனனுக்கு அந்த மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருந்ததுனாலதான் அவன் வந்து திரும்பி கொஸ்டினை கேட்கிறான். என்னன்னாக்கா அவன் என்ன நினைக்கிறான்னா ஞானத்தை பெறேன் அப்படின்னா என்னது? பகவானை நினைத்து பண்ணோம்னா நான் வந்து வேலையை துறக்கணும். எப்படி அறிவும் வேலையும் அறிவு பெறேன் அண்ட் வேலை செய்யறது இஸ் டூ டிஃப்ரெண்ட் திங்ஸ். லைக் ஒளி அண்ட் இருள், பிரைட்னஸ் அண்ட் டார்க்னஸ். அது எப்படி ரெண்டு எதிர்ப்பதமா இருக்கோ அந்த மாதிரி அறிவும் வேலையும் ஆப்போசிட் இதுல இருக்கு. ரெண்டு சேர்ந்து போகாதான் அவர் நினைச்சிட்டு இருக்கார். ஆனா வந்து முரண்பாடானவை என்று அர்ஜுனன் நினைக்கிறான். இருப்பினும் அறிவுள்ளவனும் வேலை செய்ய வேண்டும். நான் ஞானத்தை பெற்றேன் அப்ப நான் பக்தி காட்ட மாட்டேன், ஞானத்தை மாத்திரம் பெறுறேன், பகவான் பக்தி எல்லாம் பண்ணல அப்படின்னா அது நடக்காத காரியம். நம்ம பக்தியும் பண்ணணும், பகவானை நினைத்து வேலையும் பண்ணணும். எப்போ பகவான் நினைக்கணும் அதுதான் பக்தி. வாட் இஸ் பகவானை நினைத்து ஒரு வேலை பண்றதும் பக்தி தான். இல்ல நான் வெறும் பகவத்கீதை படிச்சேன், ஸ்லோகம்லாம் நல்லா வருது, டக்கா சொல்றேன், ஓகே அதோட மீனிங் எல்லாம் தெரியும், எவ்வளவு நீ உட்கொண்டேன்னா அதெல்லாம் எனக்கு இல்ல. டக்கு என்ன நீ சர்டிபிகேட் கிடைக்கிறது, இன்னும் காம்படிஷன்ல போனேன் ஜெயிச்சேன் மெடல் கிடைச்சது, அதுக்கு வேண்டி படிக்கிறவங்களும் இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அறிவுள்ளவனும் இருப்பினும் அறிவுள்ளவனும் வேலை செய்ய வேண்டும் என்று கிருஷ்ணன் வலியுறுத்துகிறார். அப்படின்னா என்னது? நாலேஜும் இருக்கணும், அது போல நம்ம செயல்படணும். அதுதான் வந்து கிருஷ்ணா சொல்றேன். சோ அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன். இது தமிழ் போட்டது மாத்திரம் அப்படியே இருக்கு, ஏன்னா அதுக்கு டிரான்ஸ்லேஷன் போடல, இதெல்லாம் டிரான்ஸ்லேஷன் இருக்கு. என்ன எழுதி வச்சுக்கணும். எவ்ரி சாப்டர் ஐ ஹேவ் திஸ் ப்ராப்ளம். ஓகே, அர்ஜுனன் குழப்பம் என்னது? அவர் சொல்ற, நீங்கள் சொல்கிறீர்கள் புலன் செயல்பாட்டிற்கான வேலை, புலனை திருப்திப்படுத்துறதெல்லாம் என்னது? புலன் செயல்பாட்டிற்கான வேலை கைவிடப்பட வேண்டும். அப்படின்னா என்னுடைய விருப்பத்துக்கு நான் ஏதோ வேலை செய்யறேன்னு அதெல்லாம் பண்ணாதே, நீ வேலை பண்ணி என்னை நினைத்து வேலை பண்ணி என்ன கொடுக்கணும், ஃப்ரூட்ஸ் கொடுக்கறது என்னோட வேலை அப்படிங்கிறார் கிருஷ்ணா. ஆனா இப்ப என்ன பண்ற, உனக்கு ராஜ்யம் வேணும் இல்லையா, சண்டை போடு அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் சொல்கிறீர்கள் புலன் செயல்பாட்டிற்கான வேலை கைவிடப்பட வேண்டும். ஆன்மாவை பற்றிய அறிவுடன் கூட ராஜ்யத்திற்காக போராடுவது புலன்களின் செயல்பாடு போல் தெரிகிறது. எனக்கு இன்னும் அதான் தோன்றது, ராஜ்யம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தானே இப்ப நான் போர் புரியறேன். அப்போ எகெயின் ஐ வாண்ட் சம்திங், அதனால நான் பண்றேன் அப்படின்னு எனக்கு தோன்றது. விச் இஸ் ராங். நீங்க சொல்றதுலயே வந்து முரண்பாடா இருக்கே அப்படின்னு. எனவே அதை கைவிட வேண்டும். அதனால நான் பண்ணக்கூடாது. எனக்கு ராஜ்யம் வேணும்னு நினைச்சு நல்லா சண்டை போடக்கூடாது, வந்தா வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடணும். இந்த சண்டையில கோரமான இந்த சண்டையில வந்து ஈடுபடுறதுக்கு என்னை ஏன் ஃபோர்ஸ் பண்றீங்க கேட்கிறேன். ஒருவன் பக்தியுடன் வேலை செய்தால் வேலை எப்படி நிறுத்தப்படும்? நீங்கள் புதிர்களில் பேசுகிறீர்கள். ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கானுங்க. அப்ப என்ன சொல்ல, ரொம்ப புதிரா இருக்கு நீங்க பேசுறதெல்லாம். செயலற்ற நிலையில் செயல் மற்றும் செயலில் செயலற்ற தன்மை. நம்ம ஒரு இன்ஆக்ஷன் பார்த்தோம் இல்லையா, அதுதான் கன்ஃபியூஷன். ஒரு ஆக்ஷன் பண்றோம், அதுல எப்படி இன்ஆக்ஷன் கொண்டு வருது? இன்ஆக்ஷன் என்னது? செயலற்ற தன்மை எப்படி கொண்டு வருது? பகவானை நினைத்து பண்ணணும். அப்புறம் பகவானை நினைத்து பண்ணும் போது நம்ம வந்து இது கொண்டு வந்து விடுறோம், கர்மா கொண்டு வந்து விடுறோம். அது எப்படின்னா என்ன, கொஞ்சம் பலநோக்கு செயலை நினைச்சு பாக்குறோம். இவ்வளவுதான் பண்ணேனே, கொஞ்சம் என்னோட பேருப்புகள்லாம் வந்திருக்கா, எல்லாம் என்ன பாக்குறாங்களா, எல்லாம் சபாஷ் அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி இருக்கும். எல்லாம் அந்ததான் ரொம்ப ட்ரிக்கி அது. சோ வந்து இவருக்கு வந்து அர்ஜுனுக்கு அதெல்லாம் ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்கு. அப்போ அவருக்கு என்ன தோணுது, ரொம்ப புதிரா நீங்க பேசுறீங்க அப்படின்னு. நான் குழப்பத்தில் இருக்கிறேன். ஒட்டு மொத்தத்துல என்ன பாத்தீங்கன்னா எனக்கு ரொம்ப குழப்பம். அர்ஜுனோட கொஸ்டின் கேட்டு நம்மளே குழம்பி போயிடுவோம். ஏதோ கொஞ்சம் வந்திருக்கு நாலேஜ், அர்ஜுனோட கொஸ்டின் கேட்டா ஓ ஆமா இல்ல அர்ஜுனா சொல்றது கரெக்ட் இல்லையா நமக்கு வந்துடும், திரும்பி கீழே இறக்கிடுவோம். திரும்பி பகவான் வந்து சொல்லிக் கொடுக்க போறாரு. என்னது இந்த சாப்டர்ல எது சிறந்தது, பக்தியுடன் வேலை செய்வதா அல்லது வேலையை துறப்பதா?
வேலையை தொடர்ந்து இப்படி உட்கார்றதா, இல்ல பக்தியோட வேலை செய்யணும். அர்ஜுனனுக்கு இந்த வேலை தான், என்னது போர் புரியுறது, போர் புரியும். இது பண்ணணுமா இல்ல இந்த மாதிரி இருக்கணுமா, which is better work with devotion or renunciation of work. அது ஒரு கன்ஃபியூஷன் வருது. அர்ஜுனாஸ் மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங். பப்பா கிருஷ்ணா குருவாயூரப்பா படுத்துறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே, அப்ப அர்ஜுனா மிஸ்அண்டர்ஸ்டாண்டிங் என்னது? டிவோஷனல் சர்வீஸ் பெட்டர் than dry mental speculation. இது வந்து எல்லா சாப்டர்லயும் சொல்லியிருக்காரு பகவான். ஆல்ரெடி முன்னாடி சொல்லியாச்சு. செகண்ட் சாப்டர்ல இந்த மாதிரி பதத்துல எல்லாம் சொல்லியிருக்கார், 3வது சாப்டர்ல இது சொல்லியிருக்கார், 4வது சாப்டர்ல சொல்லியிருக்கார். இருந்தாலும் அவருக்கு சந்தேகம். நம்மளும் அதே அர்ஜுனா கதை தான் நம்மளோடும். அதனாலதான் நம்ம எல்லாருமே அர்ஜுனா தான். திரும்பி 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 பகவத்கீதா நம்ம படிக்கணும். ஏன்னா நம்மளே ஏதோ ஒண்ணு புரிஞ்சு விடுவோம். அதெல்லாம் ரொம்ப தப்பு. கரெக்டா என்ன சொல்லியிருக்கோம் அதான் புரிஞ்சுக்கணும். அதனாலதான் திரும்பி திரும்பி பண்ணும்போது புரியும். சோ இதுதான் நம்ம வந்து இப்ப பின்னாடி பார்க்க போறோம். ஓகே, இதெல்லாம் நான் வந்து ஸ்லோகம்ல முன்னாடி ஸ்லோகம் இருந்தது, அதெல்லாம் எடுத்துட்டு வந்து மீனிங்ஸ் மாத்திரம் போட்டிருக்கேன். ஏன்னா கிடுகிடு படிச்சுட்டு போகலாம் அப்படின்னு. ஓகே, 2வது அத்தியாயத்துல இருந்து ஆரம்பிச்சுட்டார். அந்த என்னது டிவோஷனல் சர்வீஸ் தான் பெட்டர், என்னை நினைத்து வேலை செய், அதுதான் பெட்டர்னு சொல்லியாச்சு. than dry mental speculation அப்படின்னா என்னது? வரட்டுத்தனமான பகவானை நினைத்து, அதான் ஸ்பெகுலேட்டிவ் என்ன சொல்லிருக்கு, வறண்ட மன ஊகங்களை விட பக்தி செய்வை சிறந்தது. மன ஊகத்தால நான் வந்து பகவான் எப்படி நினைக்கிறோம், பகவான் யாரு, பகவான் எப்படி, என்ன இது, அதுக்கு பதிலா நம்ம வந்து பக்தி செய்தல ஈடுபடணும் அப்படின்னு. சோ சாப்டர் 2 ஒருத்தர் படிக்கலாமா? இந்த ஒரு சைடு யார் படிக்கிறாங்க? விடுவிடுன்னு படிக்கிறோம். யார்? லீலாவதி மாதாஜி இருக்கலாம், யாருமே தெரியும். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஜெயஸ்ரீ மாதாஜி இருக்கலாம். இருக்கேன் மாதாஜி. ஒரு சைடு படிச்சிருவோம், இந்த சைடு படிப்போம். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், அறிவாளியை போல பேசும் அதே சமயத்தில் கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக நீ கவலைப்படுகிறாய். அறிஞர் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவது இல்லை. நானோ நீயோ இம்மன்னர்களோ இல்லாமல் இருந்த காலம் எதுவும் இல்லை. எதிர்காலத்திலும் நம்மில் எவரும் இல்லாமல் இருக்க போவதில்லை. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதை போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தி உடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பது இல்லை. குந்தியின் மகனே, இன்ப துன்பங்களின் நிலையற்ற தோற்றமும் காலப்போக்கில் ஏற்படும் அவற்றின் மறைவும் கொடையும் குளிரும் பருவ காலத்தில் தோன்றி மறைவதை போன்றதாகும். புலன்களின் உணர்வாலேயே அவை எழுகின்றன. எனவே பரதகுல தோன்றலே, இவற்றில் பாதிக்கப்படாமல் பொறுத்து கொள்ள கற்றுக்கொள். மனிதரில் சிறந்தோனே அர்ஜுனனே, இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படாதவனும் இவ்விரண்டு நிலைகளிலும் தன்னிலை மாறாது இருப்பவனுமே நிச்சயமாக விடுதலைக்கு தகுதி பெற்றவனாக இருக்கின்றான். உண்மையை கண்டவர்கள் நிலையற்றதற்கு உடலுக்கு நீடிப்பும் நித்தியமானதற்கு ஆத்மாவிற்கு மாற்றமும் இல்லை என்று முடிவு செய்துள்ளனர். இவை இரண்டின் இயற்கையையும் ஆராய்ந்தே அவர்கள் இதை தீர்மானித்து உள்ளனர். உடல் முழுவதும் பரவி இருப்பதை அழிவற்றது என்று நீ அறிய வேண்டும். அந்த அழிவற்ற ஆத்மாவை கொல்லக்கூடியவர் எவரும் இல்லை. அழிவற்ற, அளக்க முடியாத நிச்சயமான உயிர் வாழியின் இந்த ஜட உடல் அழியப் போவது உறுதி. எனவே பரதகுல தோன்றலே போரிடுவாயாக. ஜீவாத்மாவை கொல்பவனாக நினைப்பவனும் கொல்லப்படுபவனாக நினைப்பவனும் அறிவில்லாதவன் ஆவான். ஏனெனில் ஆத்மா கொலை செய்வதோ கொல்லப்படுவதோ இல்லை. ஆத்மாவிற்கு இக்காலத்திலும் பிறப்போ இறப்போ கிடையாது. அவன் தோன்றியவனும் அல்ல, தோன்றுபவனும் அல்ல, தோன்றக்கூடியவனும் அல்ல. அவன் பிறப்பற்றவன், நித்தியமானவன், என்றும் நிலைத்திருப்பவன், மிக பழமையானவன். உடல் கொல்லப்படும் போது அவன் கொல்லப்படுவது இல்லை. ஹரே கிருஷ்ணா. என்னது செகண்ட் சாப்டர்ல 11, 12, 13, 14 கண்டினியூஸா 20 வரைக்கும் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. இன்னும் 21ல இருந்து யார் படிக்கிறாள்? இத பத்மராஜன் மாதாஜி படிக்கிறாளா? படிக்கிற மாதாஜி. பார்த்தனே, ஆத்மா அழிவற்றவன், நித்தியமானவன், பிறப்பற்றவன், மாற்றம் இல்லாதவன் என்பதை எவன் ஒருவன் அறிந்துள்ளானோ அவன் கொல்வதோ கொலை செய்ய காரணமாவதோ எப்படி? பழைய ஆடைகளை புறக்கணித்து புதிய ஆடைகளை ஒருவன் அணிவதை போன்று பழைய உபயோகமற்ற உடல்களை நீக்கி புதிய உடல்களை ஆத்மா ஏற்கிறது. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். ஜீவாத்மாவை வெட்ட முடியாது, கரைக்க முடியாது, எரிக்கவோ உலர்த்தவோ முடியாது. அவன் நித்தியமானவன், எங்கும் நிறைந்தவன், மாற்ற இயலாதவன், அசைக்க முடியாதவன், நித்தியமாக மாற்றமின்றி இருப்பவன். ஆத்மா பார்வைக்கு புலப்படாதவன், சிந்தனைக்கு அப்பாற்பட்டவன், மேலும் மாற்ற முடியாதவன் என்று கூறப்படுகிறது. தன்னை நன்கு அறிந்து நீ உடலுக்காக வருத்தப்படக்கூடாது. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டிருப்பதாக நீ எண்ணினாலும், பலம் பொருந்திய புயங்களை உடையோனே,
நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. பிறந்தவன் எவனுக்கும் மரணம் நிச்சயம். மரணம் அடைந்தவன் மீண்டும் பிறப்பதும் நிச்சயமே. எனவே தவிர்க்க முடியாத உன் கடமைகளை செயலாற்றுவதில் நீ கவலைப்படக்கூடாது. படைக்கப்பட்ட எல்லா உயிரினங்களும் ஆரம்பத்தில் தோன்றாமல் இருந்தன, இடையில் தோன்றுகின்றன, இறுதியில் அழிக்கப்படும் போது மீண்டும் மறைகின்றன. எனவே ஏன் கவலைப்பட வேண்டும்? சிலர் ஆத்மாவை ஆச்சரியமாக பார்க்கின்றனர், சிலர் அவனை ஆச்சரியமானவனாக வர்ணிக்கின்றனர், மேலும் சிலர் அவனை ஆச்சரியமானவனாக கேட்கின்றனர். வேறு சிலரோ அவனை பற்றி கேட்ட பின்னும் அவனை புரிந்து கொள்ள இயலாதவராக உள்ளனர். பரதகுல தென்றலே, உடலில் உறைபவன் ஒருபோதும் அழிக்கப்பட முடியாதவன். எனவே எந்த உயிர் வாழிக்காகவும் நீ வருந்த வேண்டிய தேவை இல்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல சொல்லியாச்சு, அதனால கன்ஃபியூஷன். ஓகே, லீலாவதி மாதாஜி வந்துட்டேளா? சுதந்திரா தேவி மாதாஜி படிக்கிறாளா? யார் கேளோ? ஓகே, யார் படிக்கிறாளா? நான் படிக்கிறேன் மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க. சத்திரியன் என்ற முறையில் உனக்கென்று உரிய கடமையை பற்றி கருதும் போது தர்மத்தின் கொள்கைகளுக்காக போர் புரிவதை காட்டிலும் வேறு சிறந்த கடமை உனக்கில்லை. எனவே தயங்க தேவையில்லை. பார்த்தனே, வலிய வரும் போர் வாய்ப்புகள் சர்வ லோகத்தின் கதவுகளை திறந்து விடுவதால் அவற்றை பெரும் அரச குலத்தோர் மகிழ்கின்றனர். எனவே போரிடுதல் என்னும் இந்த தர்மத்தின் கடமையில் நீ ஈடுபடாவிட்டால் உன்னுடைய கடமையிலிருந்து தவறியதற்கான பாவ விளைவுகளை நிச்சயமாக பெறுவதோடு சிறந்த போர் வீரனும் புகழையும் இழப்பாய். மக்கள் உன்னை எப்போதும் இகழ்ந்து பேசிக் கொண்டிருப்பர். மதிக்கத்தக்க ஒருவனுக்கு அவமானம் மரணத்தை விட மோசமானது. உன்னுடைய பெயரிலும் புகழிலும் பெருமதிப்பு கொண்டிருக்கும் மிகச்சிறந்த போர் தலைவர்கள் நீ பயத்தால் போர்க்களத்தை விட்டு விலகிவிட்டதாக எண்ணி உன்னை முக்கியத்துவமற்றவனாக கருதுவர். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதைவிட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. செகண்ட் சாப்டர்ல 31 30 பிரிஸ்கிரைப் டியூட்டி உனக்கு கொடுத்திருக்கிற அந்த இதே பண்ணு அப்படிங்கிற. அதுக்கு முன்னாடி என்ன போட்டிருந்தது? இல்ல, இது வந்து நாலேஜ் ஆஃப் சோல். சோலை பத்தி எல்லாம் இது சொன்னார். 11 30 வரைக்கும் அதை சொன்னார். அடுத்தது என்னது? டியூட்டி, உனக்குன்னு ஒரு கடமை இருக்கு, அதை பண்ணு அப்படிங்கிற. இது யார் படிக்கிறாள்? நெக்ஸ்ட் யார் ஃப்ரீயா இருக்கேன்? மாதாஜி நான் படிக்கவா? படிக்கலாம், எல்லாரும் படிக்கலாம். கரெக்டா படிப்பா? யார் பேசுறா? த்ரிஷா பேசுறேன். படிமா த்ரிஷா. யாரோட சத்தமே கேட்க மாட்டேங்குது. படி. சிற்றறிவுடைய மனிதர்கள் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படுகிறார்கள். இவ்வாக்கியங்கள் சொர்க்கலோகத்தில் ஏற்றம் பெறுதல், நற்பவி அடைதல், பதவி பெறுதல் போன்ற பலன்களை வழங்கும் பற்பல செயல்களை பரிந்துரைக்கின்றன. புலனுணர்ச்சிகளையும் செல்வமிகு வாழ்வையும் விரும்புபவர் இதைவிட உயர்ந்தது ஏதுமில்லை என்று கூறுகின்றனர். புலனின்பத்திலும் பௌதீக செல்வத்திலும் மிகுந்த பற்றுதல் கொண்டு அதனால் மயங்கி உள்ளவர்களின் மனதில் முழுமுதற் கடவுளின் பக்தி தொண்டிற்கான திடமான உறுதி உண்டாவதில்லை. வேதங்கள் பொதுவாக பௌதிக இயற்கையின் முக்குணங்களை பற்றியவை. அர்ஜுனா, இம்மூன்று குணங்களுக்கு அப்பாற்பட்டவனாக ஆவாயாக. எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டு பொருள்களை அடைதல், பாதுகாத்தல் ஆகிய கவலைகளிலிருந்தும் விடுபட்டு தன்னிலை பெறுவாயாக. தன்னில் நிலை பெறுவாயாக. வெரி குட். சோ இதெல்லாம் இந்த 42 45 என்ன சொல்றார்? என்டாங்கிள் சோல் எப்படி கெட்ஸ் என்டாங்கிள்ட்? ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன். அதுக்கு எதிர்பார்க்கறது இல்லையா, அதுல வந்து மாட்டிக்கிறோம் அப்படின்னு. ஓகே, நெக்ஸ்ட் என்னது? யாரு ஃப்ரீயா இருக்கேள் படிக்கிறதுக்கு? லீலாவதி மாதாஜி. யாரு? ஸ்ரீதேவி மாதாஜி படிக்கிற மாதாஜி. படிங்க மாதாஜி. செய்யப்படும் தேவைகள் அனைத்தும் பெரும் நீர்த்தேக்கத்தால் உடனே பூர்த்தி செய்யப்படும். அதுபோலவே வேதங்களின் நோக்கங்கள் எல்லாம் அவற்றிற்கு பின்னால் உள்ள நோக்கங்களை அறிவதனால் அடையப்பெறும். உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. அர்ஜுனா, வெற்றி தோல்வியில் பற்றுதல் கொள்ளாமல் உனது கடமையை சமநிலையுடன் செய்வாயாக. இது போன்ற சமத்துவமே யோகம் என்று அழைக்கப்படுகிறது.
தனஞ்சயா அனைத்து மோசமான செயல்களையும் பக்தி தொண்டின் உதவியினால் தூரமாக வைத்துவிட்டு சரணடைவாயாக. நமது செயல்களின் பலனை அனுபவிக்க விரும்புவோர் கஞ்சர்களே ஆவார்கள். பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளவன் இந்த வாழ்விலேயே நல்ல தீய செயல்களின் விளைவுகளிலிருந்து தப்பிக்கிறான். எனவே எல்லா செயல்களிலும் சிறந்ததான யோகத்திற்காக பாடுபடுவாயாக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யார் படிக்கிறேன்? மாதாஜி நான் படிக்கட்டுங்களா? லீலாவதி மாதாஜி வந்துட்டாங்க. படிங்க. வேற யார் படிக்கிறீங்க? இவ்விதமாக பக்தி தொண்டில் ஈடுபட்டு சிறந்த முனிவர்கள், பக்தர்கள் பௌதீக உலகின் செயல்களின் வினைகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொண்டுள்ளனர். இவ்வழியில் அவர்கள் பிறப்பு இறப்பின் பந்தத்திலிருந்து விடுபட்டு எல்லா துன்பங்களுக்கும் அப்பாற்பட்ட நிலையை முழுமுதற் கடவுளிடம் திரும்பி செல்வதன் மூலம் அடைகின்றனர். எப்போது உன் அறிவு மயக்கம் என்னும் இவ்வடர்ந்த காட்டை தாண்டி விடுகிறதோ அப்போது இதுவரை கேட்டவை இனி கேட்க வேண்டியவை இவற்றின் மீது நீ சமநிலை உடையவனாகி விடுவாய். எப்போது உன் மனம் வேதங்களின் மலர் சொற்களால் கவரப்படாத நிலையை அடைகிறதோ, எப்போது அது தன்னுணர்வின் சமாதியில் நிலைத்திருக்கின்றதோ அப்போது நீ தெய்வீக உணர்வை அடைந்து விட்டவன் ஆவாய். இன்னும் என்னது செகண்ட் சாப்டரோட கண்டினியூஷன் 46 and 53 வரைக்கும். இது என்னது எக்ஸ்பிளைனிங் த ப்ராசஸ் ஆஃப் டிஸ்என்டாங்கிள்மெண்ட் பை டிவோஷனல் சர்வீஸ். சிக்கின் இருக்கும் ஆத்மா வந்து இதெல்லாம் சிக்கின் இருக்கு. அதுல விடுதலை எப்படி பெறணும் அதுவும் சொல்லியாச்சு. அதுவும் செகண்ட் சாப்டர் எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியாச்சு, எப்படி த்ரூ டிவோஷனல் சர்வீஸ். அப்புறம் என்னது தேர்ட் சாப்டர்லயும் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. தேர்ட் சாப்டர் யார் படிக்கிறேன்? ஹரே கிருஷ்ணா. இந்த சிந்துஜா மாதாஜி படிக்கிறா? யாரெல்லாம் படிக்கலையோ படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேன். ஆனால் மனித பிறவியை தன்னுணர்விற்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னிலே திருப்தி கொண்டு தன்னில் பூரணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதும் இல்லை. தன்னை உணர்ந்தவனுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. இத்தகைய கடமைகளை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை. இது என்னதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு? 3வது சாப்டர்ல எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. எக்ஸ்பிளைன் நோ டியூட்டி ஃபார் எ பர்சன் இன் ஆல். யாருக்கு நல்ல அறிவு இருக்கோ அவனுக்கு வந்து இந்த டியூட்டிங்கிற அந்த இது அதை தாண்டி போயாச்சு. அதுவும் நம்ம இந்த எக்ஸ்பிளைன் இதை பார்த்தோம். நம்ம தேர்ட் சாப்டர்ல இந்த இது பார்த்தோம். ஏன்னா அவன் தான் அவனுக்கு இன்னும் வேணும்னே ஒண்ணும் இல்லை. அவன் எப்பவுமே பகவான் தோண்டல். இப்ப நம்ம எல்லாம் எப்படி அந்த டைம் டு டைம் தான் பண்றோம். அந்த பண்ணி முடிச்சிட்டோம்னா அப்புறம் நம்ம பௌதிக விஷயத்துல இருக்கோம். அவனுக்கு அந்த மாதிரி இல்லை. நல்ல ஞானத்துல இருக்கிறவனுக்கு அவனுக்கு வந்து அவனுடைய டியூட்டினே ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஹோல் டே இஸ் இன் தட் ஒன்லி. ஓகே, இன்னும் யார் படிக்கிறதுக்கு 2 சான்ஸ் இருக்கு. 4th சாப்டரோட 33 and 42 யாருக்கு சான்ஸ் வேணும்? படிக்கிறாள் யார்? இன்னும் படிக்கல? படிக்கிறேன் மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. ஒரு நிமிஷம். 2 பேர் சொன்னால யாரு? 2 பேரோட வாய்ஸ் சொல்லிருக்கேன், இன்னொருத்தவங்க யாரோ சொன்னாங்க. ஸ்ரீலட்சுமி மாதாஜி வாய்ஸ் கேட்டது. இன்னும் நீங்க படிச்சா சுதந்திரா தேவி மாதாஜி? ஸ்ரீலட்சுமி மாதாஜி செய்பவனே ஞான யாகம். படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஸ்ரீலட்சுமி மாதாஜி. ஸ்கிரீன்ஷாட் வரல. சரியா என்னது வரல? சரியா தெரியல. பாதியா தெரியுது மாதாஜி. அப்படியா? உங்களுக்கு தெரியல அப்போ. ஓகே, யாரு வந்து இப்ப இன்னும் யாரு நிறைய படிக்கலையா? அவங்க சுதந்திரா தேவி மாதாஜி படிங்க. படிக்கட்டுங்களா மாதாஜி? நானே சுதந்திர தேவி படிக்கட்டுங்களா? படிங்க மாதாஜி. 4th சாப்டர். எதிரிகளை தவிக்க செய்பவனே, ஞான யாகம் பொருள்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. பிருதாவின் மகனே, அது மட்டுமின்றி எல்லா செயல்களின் யாகமும் தெய்வீக ஞானத்தினாலேயே முற்று பெறுகின்றன. அடுத்து, எனவே அறியாமையால் உன் இதயத்தில் எழுந்த ஐயங்கள் ஞானம் என்னும் ஆயுதத்தால் அழிக்கப்பட வேண்டும். யோக கவசம் பூண்டு வரத குலத்தவனே, எழுந்து போர் புரிவாயாக. ஹரே கிருஷ்ணா. அப்ப இவ்வளவு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டார். இருந்தாலும் அவருக்கு இன்னமும் சந்தேகம். இது எந்த நம்ம ரிப்பீட் பண்ணோம்னா நம்ம வந்து நம்மளும் படிச்சுட்டு போயிருக்கோம். நமக்கு இந்த சந்தேகம் வருது. சரி, இது படிச்சாலும் கொஞ்சம் கிளாரிட்டி வருமோன்னு சொல்லிட்டு தான் ஆக்சுவலி ஸ்லோகாவா தான் இருந்தது. அப்புறம் இந்த டைம் தான் வந்து அதை மாத்தி இது மாதாஜி அது 4ஆவதுல ஞான யோகமா ஞான யாகமா? யாகம்னு போட்டிருக்கீங்க. நாயக்கம் தோணுது. ஞான யோகம் தானே மாதாஜி? ஞான யோகம் பொருட்களை யாகம் செய்வதை விட சிறந்தது. இங்க யோகம் வரணும். ஆக்சுவலி இங்க யாகம், இங்க யோகம். அப்ப எனக்கு அதை அழிச்சு எழுதணும். நான் அது காப்பி பேஸ்ட் தானே பண்ணிருக்கேன் இல்லையா? ஓகே, ஹரே கிருஷ்ணா. பார்த்தா சரி. இப்ப நம்ம வந்து யாராவது ரிமைண்ட் பண்ணுவோம்ல டிரான்சிஷன் இருக்கிறதுக்கு.
அப்பா. ஓகே, இப்ப வந்து 5வது சாப்டர்ல இப்ப என்ன பார்க்க போறோம்னாக்கா கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். செயல்படுறது. அனைத்து உயிரினங்களும் தொடர்ந்து எதிர்காலத்திற்கான திட்டங்களை உருவாக்குகின்றன. எல்லாருக்கும் நம்ம ஃபியூச்சர் இது அண்டர்ஸ்டாண்ட் எல்லார் வீட்லயும் இருக்குமே. இன்சூரன்ஸ் என்ன, எஃப்டி என்ன, மார்க்கெட்ல பணம் சேர்க்கறது எல்லாம். அப்ப என்னது, ஏதோ நல்ல காரியம் பண்ணாலும் என்னது, ஃபர்ஸ்ட் வி திங்க். எண்ணங்கள் தான் உருவாகிறது. ஃபர்ஸ்ட் எண்ணங்கள் செயல்களில் வெளிப்படுகின்றன. முதல்ல எண்ணம் வருது. நம்ம இப்ப 18 days கிளாஸ் பண்ணணுமா வேண்டாமா, அந்த எண்ணம் வந்ததுனால தான் சேர்ந்தீங்க. அப்புறம் அடுத்த மாசம் சேர்ந்தாச்சு, அதுக்கும் அடுத்த மாசம், திரும்பி இந்த மாசம். அது நம்ம வந்து ஃபர்ஸ்ட் தாட் தான் வருது. அப்புறம் L2 போகணுமா வேண்டாமா, சரி கிளாஸ்க்கு வரணுமா வேண்டாமா, ஜப்பா பண்ணணுமா வேண்டாம், எல்லாம் ஃபர்ஸ்ட் தாட் தான் வரும். சோ எண்ணங்கள் அப்புறம் என்னது, செயல்கள்ல கல்மினேட் ஆகுது. நம்ம வந்து செயல் பண்ண ஆரம்பிக்கிறோம். ஃபர்ஸ்ட் தாட் வருது, அது வந்து செயலா மாறுது. அப்புறம் மீண்டும் மீண்டும் செயல்கள் பண்ணிட்டே இருக்கும்போது என்ன ஆகுது, பழக்கமாயிடும். அதான் இன்னைக்கு மங்களாரத்தி போது எவ்வளவு பேர் இருந்தாங்க, 9 பேரா 8 பேரா, நிறைய பேர் இப்ப வர ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் பார்த்து கண்ணு தான் பட போறாங்க. நம்ம இதுல எல்லாம் பாக்குறாங்க, எல்லாரும் பாக்குறாங்க. மீட்டிங்ல கூட ரொம்ப பெருமையா நம்ம இந்த மாதாஜி, தர்மேஸ்வரி மாதாஜி சூப்பரா போயிட்டு இருக்கு. உங்க L2 குரூப் ரொம்ப ஃபர்ஸ்ட் கிளாஸா போயிட்டு இருக்கு அப்படின்னா பெருமை. காலர் அப் என்னோட. ஆனா என்ன இல்ல, நீங்க பண்றதுதான். அப்புறம் மீண்டும் மீண்டும் செயல்கள் பழக்கத்தை உருவாது. அப்ப நமக்குள்ள இப்ப வந்து மங்களாரத்தி பாக்கலன்னா சரியில்லை, ஏதோ மிஸ் பண்றப்பல இருக்குன்னு தோணும். அப்புறம் பழக்க வழக்கங்கள் என்ன ஆகும், அதையே பழகி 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 என்ன ஆயிடும், நம் குணத்தை உருவாக்குகிறது. நம்ம குணமும் அந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை பண்ண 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 என்ன ஆயிடும், நம்ம குணத்திலயும் ஒரு மாற்றுதல் கிடைக்கும். நம்ம வாயில எல்லாம் நல்ல தெய்வீக இதுதான் வரும், நல்ல சொற்கள் தான் வரும். கோபமும் கொஞ்சம் கொஞ்சம் கம்மியாயிடும் நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து அப்புறம் வந்து பொறுத்து கொள்றது, இதெல்லாம் ஒரு நல்ல குணங்கள்லாம் உருவாகும். அப்புறம் என்னது, குணம் என்னாகும், அந்த குணத்தையே நம்ம கண்டினியூ பண்ணிட்டோம்னா நம்ம விதியை கூட அது தீர்மானிக்கிறது. சோ அல்டிமேட்லி என்னது, ஈவன் அவர் ஃபேட் கேன் பி சேஞ்ச். எங்கேதான் ஆரம்பிக்கிறது, எண்ணம், நல்ல எண்ணத்துல. இதே கெட்டதும் அதேதான், இதே இதுதான் சொல்லலாம். அதான் திருடணும்னு ஃபர்ஸ்ட் தாட் வருது, கொலை பண்ணணும்னு அவர் தாட் வருது, இல்ல கொள்ளையடிக்கணும் தாட் வருது, ஆக்ஷன்ல பண்றான், அதே பழக்கம் ஆயிடும், அதே குணம் ஆயிடும். விதி, அவனோட விதி என்னது, கெட்ட செயல்லாம் அந்த மாதிரி ஆயிடும். சோ நல்லதா இருக்கட்டும் கெட்டதா இருக்கட்டும், இதுதான் வந்து ப்ராசஸ். எப்படி சரியான திசையில் நடவடிக்கை எடுப்பது என்பது 5வது அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளது. கரெக்டா தாட் பண்ணி திங்க் பண்ணி எப்படி நம்ம வந்து செயல்படணும்னு சொல்லிட்டு 5th சாப்டர்ல நம்ம எக்ஸ்பிளைன் பண்றாங்க. உலகியல் சிக்கல்களில் மேலும் சிக்கலுக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. There are steps leading to further entanglement. Worldly complexities-ல இன்னும் நிறைய வந்து இது இருக்கு, என்னது என்டாங்கிள்மெண்ட் ஆறாப்புல நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல இருந்து எப்படி விடுபடணும், எப்படி நம்ம வந்து நேர இந்த பாதையில போனோம், என்னது பகவானோட இந்த பாதையில போனோம். அப்புறம் விடுதலை, சுதந்திரம் மற்றும் அமைதியின் வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் படிகள் உள்ளன. There are steps leading to a life of liberation, freedom and tranquility and peace. அதுதான் நம்ம வந்து இப்ப பார்க்க போறோம். நிறைய இருக்கும், என்டாங்கிள்மெண்ட் நிறைய இருக்கும். இப்ப நம்மளே பார்க்கலாமே, நம்ம 18 days கோர்ஸா இருக்கட்டும், L2 கோர்ஸா இருக்கட்டும், கண்டினியூஸா நம்மளால வர முடியறதா இல்லை, ஏதோ ஒரு தடங்கள் வரும். சோ அதுல இருந்து ஓகே, எண்ணங்கள். கிருஷ்ணா படுத்துறப்பா, ஒரு தாட் எனக்கு கொடுத்துருக்கலாமே, இதெல்லாம் எடு அப்படின்னு. தாட்ஸ் வந்து ஆக்ஷன் ஆகும், செயல்களா, எண்ணங்கள் செயல்கள்ல முடியும், செயல் அதே பண்ணிட்டு இருந்தா பழக்கங்களாகும். அந்த பழக்கமே நம்ம வச்சுருந்தோம்னா நம்ம குணமே மாறி போகும். அந்த குணத்திலே இருந்தோம்னாக்கா அது நம்மளோட விதியை கூட மாற்றிவிடும். நம்ம விதியை அந்த மாதிரி ஆயிடும். ஓகே, இப்ப யார் படிக்கணும், ஃபர்ஸ்ட் யார் படிச்சோம், ஃபர்ஸ்ட் ஸ்லோகா யார் படிச்சா, ஹரே கிருஷ்ணா சுதந்திரா தேவி மாதாஜி. ஓகே, இப்போ பின்னாடில இருந்து ஆரம்பிக்கலாம். ஓகே, ஸ்ரீலட்சுமி மாதாஜி இருக்கலா, படிக்கிறளா, அன்மியூட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஓகே, ராஜி மாதாஜி படிங்க. இருக்கலா, ஃப்ரீயா இருக்கலா ராஜி மாதாஜி? இல்ல, நான் கூப்பிட்டா இந்த மாதிரி இருக்கேன் மாதாஜி. இருக்கலா, படிங்க. ஸ்ரீ பகவானு வாச न्यासः कर्मयोगश्च निःश्रेयस कराहुपौ तयोस्तु कर्मसंन्यासात् कर्मयोगो विशिष्यते. ஹரிபோல். ஹரிபோல். இது இந்த தமிழ் இந்த ஃபாண்ட் சரியில்லை. அப்போ நீங்க உங்க புக்கை பாத்துங்க மாதாஜி. எப்போ உங்க புக்ல வந்து எனக்கு இனிஷியல் ஸ்டேஜ்ல இப்பதான் இருக்கும். நான் சான்ஸ்கிரிட் வச்சுட்டு இருப்பேன். அந்த புக்கு அது ஒரு பழைய புக்கு, அக்கு வேற ஆணி வேற ஆயிடுச்சு. அது பார்த்தாதான் எனக்கு வந்து படிக்கவே வரும். அந்த மாதிரி இருந்தது ஒரு காலத்துல. இப்ப நம்ம அந்த ஸ்டேஜ்ல நீங்க இருக்கும்போது அந்த புக்கே யூஸ் பண்ணும்போது இது ஃபாண்ட் எல்லாம் டிஃப்ரெண்டா இருக்கிறதுனால உங்களுக்கு படிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஏன்னா படிக்கிற இந்த ஃபாண்ட் மேக்ஸ் யூ கன்ஃபியூஷன். ஏன்னா சந்நியாசாத் எல்லாம் வருது இல்லையா, இது சந்நியாசாத் தான். ஆனா இந்த ஃபாண்ட்ல நான் அப்படியே எடுத்து காப்பி பண்ணிருக்கேன்.
Okay, the personality of Godhead, இப்ப பகவான் ரிப்ளை பண்றாரு. The renunciation of work and work in devotion are both good for liberation. ரெண்டுமே பண்ணலாம். ரெண்டுமே நமக்கு என்ன இலக்குல கொண்டு போய் சேரும், என்னை அடையறதுக்குள்ள பாதையில தான் வந்து விடும். But of the two, work in devotional service is better than renunciation of work. ஆனா தீர்ப்பு என்ன சொல்றாரு? Work in devotion, வேலை பண்ணுங்க, என்னை நினைத்து வேலை பண்ணுங்க, அதுதான் பெட்டர். அவரே வெர்டிக்ட் கொடுத்தாச்சு, ஃபைனல் வெர்டிக்ட். அப்ப நம்ம வந்து அதெல்லாம் மாத்தவே வேண்டாம். அவரே சொல்லியாச்சுன்னா நம்ம அதை தான் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வேலையை பண்ணணும், ஆனா பக்தியோட பகவானுக்கு தொண்டு புரிந்துட்டே நம்ம பண்ணலாம். இஸ் பெட்டர் தேன் ரினன்சியேஷன் ஆஃப் ஒர்க். ஏன்னா அது ஏன் சொன்னாங்கன்னாக்கா, எல்லாரிலையும் வந்து ரினன்சியேஷன் வந்து எடுத்துக்க முடியாது. ரினன்சியேஷன் என்ன அர்த்தம்? எல்லாம் துறந்தேன், போயாச்சு, காட்டுக்கு போயாச்சு, நம்மளால எல்லாம் இருக்க முடியாது. ஏன்னா அடிக்கடி குடும்பத்துக்கு போன் பண்ணி பேசி, நன்னா இருக்கியா, ஒண்ணு வருவாங்க ரிலேட்டிவ், நமக்கு போகணும், ஏதோ ஒரு சோசியல் கமிட்மெண்ட் இருக்கும். இன்னைக்கு பாமினி மாதாஜி போன போல அவங்க வீட்டு கல்யாணத்துக்கு, நான் உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வந்தேன் இல்லையா, இப்ப எங்க வீட்டுக்கு வாங்க கல்யாணத்துக்கு, இதெல்லாம் ஆப்ளிகேஷன். ஸோ எவ்வளவு பேரால இதெல்லாம் துறந்து நான் போட்டு காட்டுல போய் இருக்கேன்னு இருக்க முடியாது. ஸோ நம்மள மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாம், ஒரு ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவங்களுக்கு இதுதான் பெஸ்ட். என்னது, நம்ம டியூட்டி பண்ணும், ரெண்டுமே சேம், ஈக்குவல் இன் என்னது, குவாலிட்டி ஈக்குவல் தான். ரெண்டு பாதையுமே என்னது, என்னை தான் வந்து அடையும். அதனால யூ கேன், ரெண்டுமே பெஸ்ட், ரெண்டுமே சேம் தான். ஆனா ஹி ப்ரிஃபர்ஸ் இந்த இது போறோம் அப்படின்னு. அவருக்கு தெரியும் நம்ம எல்லாம் எந்த சிச்சுவேஷன்ல இருக்கும் அப்படின்னு. சோ புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றதாகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் ஈடுபடுவது சிறந்ததாகும். அவர் சொல்லியாச்சா, இப்ப நம்ம எல்லாம் தாடியெல்லாம் வளர்த்துட்டு மேல இங்க எது காட்டுக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்லயே இருந்துட்டு எல்லாட்டி கொஞ்சம் குழாவிண்டு பேரன் பேத்தி எல்லாம் யார் இருக்காங்களோ எல்லாட்டி பேசி அந்த ஒரு லெவல்ல இது பண்ணிட்டு, பட் வி ஹேவ் டு இன்டர்னலி எப்படி இருக்கணும், பகவான் இடத்துல தான் அன்பு, அந்த அவர்கிட்ட தான் அட்டாச்மெண்டா இருக்கும். அப்பா கிருஷ்ணா ஓகே. சோ ரினன்சியேஷன் இதெல்லாம் வந்து மாயாவதி சன்னியாசி எப்படி பண்றாங்க, நம்ம வைஷ்ணவா ஒர்க் இன் டிவோஷன் நம்ம என்ன பண்றோம், இது வைஷ்ணவ சன்னியாசிஸ், அது வந்து ரெண்டு பேரோட வேறுபாடு. மாயாவதி சன்னியாசியோடு இங்க இருக்கும். மாயாவதினா இந்த அத்வைத்தி பிலாசபி, அவெல்லாம் வந்து மர்ஜிங் வித் பிரம்மன், அகம் பிரம்மாஸ்மி சொல்லப்பட்டாங்க. நீட்ஸ் ப்ரேயர் பியூரிஃபிகேஷன் பை பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். அவங்களுக்கு எல்லாம் நினைச்சே வந்தேன் ஜாயின் பண்ணே எல்லாம் முடியாது. அவங்களுக்கு முன்னாடியே அது வந்து மென்டலி தே ஹேவ் டு கெட் ப்ரிப்பேர். அதுக்கு வந்து ஒரு ப்ராசஸ்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து வரதுக்கு முன்னாடியே பியூரிஃபிகேஷன் பண்ணப்பறம் தான் அவங்களுக்கு டியூட்டி பண்ண முடியும். நமக்கு என்னது, நம்ம ப்ராசஸே பியூரிஃபை தான். வந்தோடனே என்னது, ஜப்பா பண்ணுங்க, அதே பியூரிஃபிகேஷன் தான். ஆஃபர் பண்ணுங்க, பியூரிஃபிகேஷன். இதோட லெவல் 2 இவ்வளவு எல்லாம் பண்றது யாரு? அதனால மாதாஜி ரொம்ப, தர்ணேஸ்வரி மாதாஜி ரொம்ப பெருமையா சொல்றா, எவ்வளவு நல்லா பண்றாங்க, ரொம்ப சூப்பர்பா அவங்க கிளாஸ் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா லெவல் 2 எல்லாம் யாரும் இந்த இவ்வளவு எல்லாம் டீப்பா எல்லாம் இன்வால்வ் பண்ணி பண்றது கிடையாது. பட் இந்த கிளாஸ்ல வந்து எல்லாரும் பண்றதுனால ஷீ இஸ் இம்ப்ரெஸ்ட். ஷீன்னு இல்ல, கிருஷ்ணரே இம்ப்ரெஸ்ட். சோ நம்ம என்னது, ஒரு ப்ராசஸ் நம்ம பண்றோம். காலையில எழுந்துக்கிறதா இருக்கட்டும், எனி வாட் எவர் வி டூ, இது இஸ்கான்ல சொன்ன பிரிஸ்கிரைப் இதுதான். அதே நம்மளை வந்து பியூரிஃபை ஆக்குறது. நமக்கு முன்னாடி என்னது, ஃபர்ஸ்ட் தகுதி இருந்தாதான் இந்த பண்ண முடியும், அந்த மாதிரிலாம் கிடையாது. இங்க வந்து நம்ம தகுதி பெறறோம். அப்புறம் இங்க இந்த சைடு என்னது, மாயாவதியோட சிம்பிளி ஞான இன்சபிஷியன்ட் ஃபார் லிபரேஷன். அவங்க ஞானம் பெறாங்க, பட் அது வந்து லிபரேஷனுக்கு போராது. ஆனா அவங்க நினைக்கிறாங்க அது போறோம், நான் பிரம்மாவோட ஐக்கியம் ஆக்கி விடுவேன்னு. நமக்கு என்னது, ஆக்ஷன் இஸ் மஸ்ட். புரியணும், நம்ம வந்து ஜப்பா பண்ணணும், ஆஃபர் பண்ணணும், மங்களாரத்தி பார்க்கணும், கோயிலுக்கு போகணும். அப்புறம் என்னெல்லாம் இருக்கு, ஏகாதசி வந்து விரதம் இருக்கணும். அது அப்கோர்ஸ் ஏகாதசி விரதம் மாத்திரம் என்னோட பர்சனல் இதுல நான் சொல்லுவேன் வேண்டாம். அதெல்லாம் வந்து போசிபிளி யூ நீட் நாட் ஹவ் டு டு. அப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் போக வேண்டிய இதுக்கு வந்துடும். அது மாதிரி எல்லாம் பண்ண வேண்டாம். சோ நம்ம ஆனா ஆக்ஷன் புரியணும், பகவானை நினைத்து பகவானுக்கு தொண்டு புரியணும். ஒண்ணும் இல்லையா, மாலை சாத்தலாம், பூக்களை மாலையெல்லாம் தொடுக்க தெரியும், பூவாவது பறிச்சு போடலாம், அதுவும் ஒரு சேவை தான். அவருக்கு துளசி இலை ஒன்னும் இல்லை, வெறும் துளசி இலை வச்சாலே அவருக்கு அவ்வளவு சந்தோஷம். வேற ஒண்ணும் நம்ம ஆஃபர் பண்ணலைன்னாலும் பரவாயில்ல. 9th சாப்டர்ல வரும். சோ மஸ்ட் ஆக்ட் இன் ஸ்டேட்டஸ் ஆஃப் சோல். பகவானுக்கு ஆஃபர் பண்ணது என்ன, சோலை ஹாப்பியா வச்சுக்கிறதுக்கு என்ன வேணும், சோலு இந்த சச்சித்தானந்தா, பரமாத்மா சச்சித்தானந்தா ரெண்டு பேரும் ஈக்குவல் இந்த இது கேலிபர்ல பார்த்தா. ஆனா அதை வந்து சோலை நம்ம ஹாப்பியா வச்சுக்கிறதுல, ஏன்னா நம்ம வந்து வேற விஷயங்கள்ல நாட்டம் போறதுனால சோலை ஹாப்பியா வச்சுக்கிறதுல, அதுக்கும் இது ஆக்ஷன் தான் வேணும். இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணும்போது இட் ஆல்சோ கீப்ஸ் it becomes happy. இந்த இடத்துல என்னது, ரிஸ்க் ஆஃப் ஃபால் டவுன் இருக்கு. அவங்க வந்து அது அவங்க நினைக்கிறாங்க அதுதான் ரெனன்சியேஷன், பட் அது ரொம்ப கொஞ்சம் மென்டல் என்னது, கொஞ்சம் நிறைய ஞானத்தை பெற்று ஒரு சர்டன் இதுல போறோம் அப்படின்னு வீழ்ச்சி விழறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஆனா இங்க எப்படி இது சக்சஸ் கேரண்டி, நம்மளுடைய பாதையில வந்து கண்டிப்பா கிருஷ்ணனை அடைவோம்
ஏன்னா அவர் ஒரு ஸ்லோகத்துல சொல்றதெல்லாம் பார்த்தே நமக்கு தெரிஞ்சிடும். கண்டிப்பா நீ வந்து விடுவாய் என்னுடைய உலகத்திற்கு அப்படின்னு. என்ட்ரன்ஸ் இன்டு காட்ஸ் கிங்டம் இஸ் அஷ்யூர்ட். நம்ம பண்ற பாதையில வந்து பக்தி மார்க்கத்துல தான் நம்மளை வந்து அங்க கொண்டு போய் செலுத்தும். இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன், ஏன்னா வந்து பிரம்மன் பரமாத்மா கிருஷ்ணர், நம்ம கிருஷ்ணர்கிட்ட டைரக்டா டீல் பண்றோம். இவங்க வந்து பிரம்மன் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க, அதுலதான் ஐக்கியம் ஆயிடுறோம் அப்படிங்கிறாங்க. அது வந்து இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன், அங்கெல்லாம் ஒன்றும் ஆக முடியாது. அவங்களுக்கு வேணா அது மாதிரி தோணுமா இருக்கும், பட் அது இஸ் நாட் ரினன்சியேஷன் அட் ஆல். அதெல்லாம் இன்கம்ப்ளீட் ரினன்சியேஷன். நம்மளோட வந்து கம்ப்ளீட் ரினன்சியேஷன், டு யூஸ் எவ்ரி திங் ஃபார் கிருஷ்ணா. நம்ம ரினன்ஷியேட் சொல்லிட்டு நம்ம வந்து மலைக்கு மேலே இங்கெல்லாம் போல வீட்டுலதான் இருக்கும். ஆனா என்னது மனதளவுல என்ன இருக்கும், ஃபர்ஸ்ட் சாப்பிடணும், எனக்கு பசிக்கிறது சாப்பிடணும், பகவானுக்கு ஆஃபர் பண்ணி சாப்பிடுறது. எனக்கு நல்லது பார்க்க பிடிக்கும், பகவானை பார்க்க பிடிக்கும். கண்களை எதுக்கு யூஸ் பண்றோம், பகவானை பார்க்கறது. காது எதுக்கு, பகவானுடைய பஜன்லாம் கீர்த்தன் கேட்கறதுக்கு. அப்ப நம்ம லைஃப் எப்படி இருக்கு, பக்தி மார்க்கத்துல எல்லாமே கிருஷ்ணருடன் சார்ந்து இருக்கு. எல்லா உறுப்புகளும் எல்லா சென்சஸும் இஸ் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி இஸ் ஃபார் த லார்ட். அப்ப என்னது கம்ப்ளீட் நம்மளோட தான் கம்ப்ளீட் ரினன்சியேஷன், டு யூஸ் எவ்ரி திங் ஃபார் கிருஷ்ணா. ஃபைண்ட் த ரூட் விஷ்ணு. அவங்க வந்து அதான் மென்டல் ஸ்பெகுலேஷன் பண்ணி தே வில் ஃபைண்ட் இது என்ன ஏது அப்படிங்கிற சாங்கியா பிலாசபி எல்லாம் போய் அந்த மாதிரி பார்ப்பாங்க. நம்ம என்னது ரூட்டை தேடின்னு இருக்கான் அப்படின்னு, நம்ம வந்து ரூட்டுக்கு தண்ணி ஊத்துறோம், நம்ம அதை வளர்த்துறோம். நம்ம வந்து 18 days கோர்ஸ் பண்ணும்போது என்ன தெரியும், நமக்கு ஒண்ணும் தெரியாது. இப்ப அந்த மரத்தை வளர்த்து என்ன ஒரு பக்திங்கிற ஒரு மரம் வச்சுக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு அனாலஜிக்கு அந்த பக்திங்கிற மரம் இப்போ ஒரு மாதிரி ஒரு ஸ்ரப் மாதிரி ஆயிடுது இல்லையா. ஒரு சின்ன முன்னாடி ஒண்ணும் இல்லாம இருக்கு, அதுக்கு தீனி போட்டு 18 days கோர்ஸ் பண்ணேன், அடுத்த மாசம் 18 days கோர்ஸ் பண்ணேன். இப்ப level 2ல வந்து கொஞ்சம் ஜப்பா பண்ணேன், பிரணத்தி பண்ணேன், ஸ்லோகம் எல்லாம் படிக்கிறேன், காலையில எழுந்துக்கிறேன். இப்ப பண்ணி என்ன அந்த பிளான்ட் ஒரு மாதிரி வளர்ந்துருக்கு. சோ நம்ம என்ன பண்றோம், ரூட்டுக்கு தான் தண்ணி ஊத்துறோம். அது வந்து உரு என்ன சொல்லுவா அதுக்கு, we are giving food to the soul. சோலுக்கு ஃபுட் இது கொடுத்து அதை நன்னா வளர்த்துறோம், பக்தியை நன்னா வளர்த்துறோம். வாட்டரிங் த ரூட். அப்புறம் இந்த சைடு வந்து ப்ராசஸ் இஸ் டு டிட்டாச் ஃப்ரம் மேட்டர். எஸ், அவங்களும் அதை தான் நம்புறாங்க. நம்மளோட வந்து நம்ம வந்து மேட்டருக்கு வந்து இது இம்பார்ட்டன்ட். மேட்டர்னா இந்த மெட்டீரியல் மேட்ல நம்மளும் வந்து டிட்டாச்சா தான் இருக்கணும்னு சொல்றோம். பட் at the same time what we do, become attached to Krishna. அவங்களோட only detached from matter, பொருள் சம்பந்தமா உள்ளதுல டிட்டாச்சா இருக்கா, அவ்வளவுதான். அப்புறம் அட்டாச் அதெல்லாம் இல்லை. பட் நம்ம உறுப்புகள்லாம் என்னது இல்ல, அந்த புலனுக்கள்லாம் ஏதோ ஒரு தீனி வேணும், கண்ணுக்கு ஏதோ பார்க்கதான் வேணும். கண்ணை மூடி தியானம் தான் பண்ணுவேன்னா அது எப்போது கண்ணு தோட்டி ஏதோ பார்க்கணும். அதனால்தான் நம்ம இதை முனிவர்கள் எல்லாமே வந்து ஒரு ரொம்ப வந்தா உருவசி வந்தா பார்த்து மயங்கி போயிட்டாங்க, அந்த தளத்துல இருந்து விழுந்துட்டாங்க. ஏன்னா கண்ணுக்கு ஏதோ பார்க்கணும், காதுக்கு ஏதோ கேட்கணும். அப்ப நம்ம என்ன பண்ணிட்டோம், கேட்கறதானே வேணும், உனக்கு நல்லது இந்த பகவானோட விஷயத்த நீ கேளு, பார்க்கதானே வேணும், வந்தா பகவான் அர்ச்சக விக்கிரகத்தை பாருன்னு டிவேட் பண்ணிட்டோம். ஸோ திஸ் பிகமிங் அட்டாச் டு கிருஷ்ணா. அப்புறம் இங்க இருந்து நோ ஹாப்பினஸ், எப்போ அப்படி உண்மைன்னு இருப்பாங்க, அப்படியே ரொம்ப சீரியஸ். பிகாஸ் ஸ்டடிங் இல்லையா, வளம் ஞானத்தை வளர்த்துக்கிறேன் அப்படின்னு ரொம்ப சீரியஸ் வளம். நமக்குலாம் அப்படி இல்லை, ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். இஸ்கான்ல எல்லாம் நீங்க எப்பவுமே இப்படி உட்காந்து பார்க்கவே முடியாது, சிரிச்சுட்டே இருப்பாங்க, எப்போ ஹாப்பி தான். பிரிங்ஸ் ஹாப்பி. அவளை பாக்குறதுக்கு நம்மளும் ஹாப்பியா இருக்கும், அவங்க துள்ளி குதிக்கிறத பார்த்தா நம்மளும் இங்க இப்படி ஆடிட்டு இருக்கோம். அப்புறம் என்னது சென்சஸ் ரெஸ்ட்ரிக்ட். இப்ப இது வந்தது இல்லையா, நம்ம ப்ரோக்ராம்லாம் வரும்போது அதான் நான் ஜெயஸ்ரீ மாதாஜி நாங்கெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிடுவோம். என்னமா ஆடுறாங்க அவங்க, இதாகாதா, டயர்ட் ஆகுது இல்லையா, எப்படி ஆடுறாங்க, ஆடிண்டே இருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் தான். ஆக்சுவலி நம்ம இதுல எல்லாம் கோயில் எல்லாம் ஆட மாட்டாங்க இல்லையா, ரொம்ப சீரியஸா அப்படி பண்ணிட்டு வருவாங்க. மனசுல எவ்வளவு சீரியஸ்னஸ் இருக்கு தெரியாது, ஆனா வெளியிலாவது ஒரு சீரியஸ்னஸ் கொண்டு வருவாங்க. இங்க அப்படி இல்ல, நல்லா என்ஜாய் பண்ணிப்பா அப்படின்னா கிருஷ்ணரை நினைத்து பண்றாங்க. அப்புறம் என்னது சென்சஸ் ரெஸ்ட்ரிக்டட். இங்கெல்லாம் வந்து சென்சஸ் எல்லாம் ரெஸ்ட்ரிக்ஷன், கண்ணு பார்க்க கூடாது, நோ ரெஸ்ட்ரிக்ட் யுவர் சென்சஸ், cannot release transcendental devotional service. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து பகவானுக்கு தொண்டு புரியணுங்கிறது அந்த கன்செப்டே அவங்களுக்கு கிடையாது. நமக்கு எப்படி எல்லா சென்ஸும் என்ஜாய் பண்ணலாம், கண்ணு நல்லது பார்க்கணுமா அந்த பாரு, காது நல்லது கேட்கலாம், நல்லா சாப்பிடணுமா. இஸ்கான்ல உள்ள சாப்பாடு வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு சாப்பாடு. அவங்களோட சண்டே ஃபீஸ்டா இருக்கட்டும், எனிதிங் அவரோட பிரசாத், கிருஷ்ண இஸ்கானோட பிரசாதம் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ஏன்னா கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்ணின இதுதான் சப்பன் போக். அதான் அன்னைக்கு கூட நான் தான் எழுதினேன். ஏன்னா சப்பன் போக்லாம் ரொம்ப நான் பிருந்தாவன் போகும்போது பாத்தீங்க எல்லாம் டிஸ்பிளேலயே வைப்பான். ஐயோ இல்ல கிருஷ்ணருக்கு நான் அர்ப்பணம் பண்ணிருக்கேன், இதெல்லாம் நான் காட்ட மாட்டேன் அப்படிலாம் அவங்களுக்கே கிடையாது. அப்ப எப்படி நான் ஏன் நம்ம அந்த மாதிரி நினைக்கிறோம், கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றது தாராளமா காட்டலாமே தான், கிருஷ்ணருக்கு அர்ப்பணம் பண்றேன், அதை நம்ம சாப்பிடவும் செய்வோம். they will give us as prasad also. சோ தாராளமா நம்ம வந்து அதெல்லாம் ஜப்பா பண்றது நம்ம சொல்லலாம், நான் அர்ப்பணம் பண்ணேன் பகவானுக்கு சொல்றது அழகா சொல்லலாம். ஓகே, என்னது இது என்ன படிச்சிருந்தேன், சென்சஸ் விஷயம். இங்க வந்து சென்சஸ் என்கேஜ், we all enjoy, perform multiple devotional service. எவ்வளவு பண்ணலாம்,
இது மாத்திரம் இல்ல, இன்னும் நிறைய இருக்கு. டிஃப்ரெண்டா நம்ம வந்து பகவானுக்கு வந்து தொண்டு புரியலாம். இங்க என்னது டேக் மெனி பர்த்ஸ், அவ்வளவு சீக்கிரம்லாம் அவங்களுக்கு வந்து அவங்க நினைக்கிறாங்க மர்ஜ் ஆயிடுவோம் அப்படின்னு. அது கிடையாது. திரும்பி திரும்பி அவங்க வந்து பர்த் எடுத்துன்னே இருப்பாங்க. நம்மளோட என்னது குவிக்லி அச்சீவ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஆயிடும். எவ்வளவு பண்றோமோ ஓகே, ஒரு மாதிரி ஒரு தளத்துக்கு வந்திருப்போம். இல்ல அதுக்குள்ள 90 வயசா எடுத்து 100 வயசா எடுத்து இறக்கதான் போறோம் அப்படின்னா ஓகே, பாடி இறந்துடுறது. திரும்பி வேற ஒரு இதுல வரும்போது என்னது 6வது சாப்டர், நெக்ஸ்ட் சாப்டர் இஸ் கண்டினியூஷன் ஆஃப் தட். திரும்பி எங்க பிறப்போம்? நல்ல ஒரு ஆன்மீக குடும்பத்துல, ஒரு செல்வந்தர் குடும்பத்துல பிறப்போமா. அந்த குழந்தை அந்த இதுல வந்து அந்த சின்ன வயசுல அது வந்து பக்தி மார்க்கத்துல வரும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை பகவான் அமைச்சுட்டு வரும் அந்த மாதிரி. சோ வந்து குவிக்லி அச்சீவ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். கேஸ் ஓகே தான் எங்கெல்லாம் நமக்கு இது போறது குவிக்லி அச்சீவ். இப்ப நம்மளோட பாதை எப்படி? பகவானை அடையறதுக்குள்ள ஈஸி மார்க்கம் தான் அது. லைக் கோயிங்னா எலிவேட்டர், ஒரு லிஃப்ட், ஒரு பெரிய கட்டடம் இருக்கு. இல்ல எனக்கு பயம் அதுல எல்லாம் ஏறதுக்கு, மாடிப்படி தான் ஏறுவேன்னா ஓகே, கஷ்டமான பாதையில போய் போய் மேல வரதுக்குள்ள டயர்டே ஆயிடுவோம். நம்ம என்ஜாயே பண்ண மாட்டோம். நம்ம அப்படி இல்லை, மஸ்தா ஒரு என்னது லிஃப்ட்ல போயிட்டோம்னா கட்ட மேல போயிட்டு ஃப்ரெஷ் ஆயிடுவோம். இவங்க என்னது சாங்கிய பிலாசபி, தே ஸ்டடி சாங்கிய பிலாசபி. சாங்கிய எல்லாம் தப்பு கிடையாது, பட் அவன் வந்து அந்த A is equal to இது, B is equal to இது, C. அப்ப நம்ம அது இதுவும் கோரிலேட் பண்ணலாமோ, இவர் இதை எழுதியிருக்காரு, இந்த ஸ்கிரிப்சர் இந்த இதெல்லாம் தான் அவங்க பார்ப்பாங்களே தவிர இதுல பக்தி கொண்டே வர மாட்டாங்க. ஸோ தே பிலீவ் ஒன்லி அந்த சாங்கியா. சாங்கியானா நம்பரிங் அண்ட் ஒரு வரட்டுத்தனமான ஒரு பிலாசபி. அது நம்மளோட என்னது ஸ்டடி பாகவதம். அதுல என்ன இருக்கும்? ஸ்டோரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அப்பான் அ டைம் ஒரு இவர் இருந்தார், பரத மகாராஜா இருந்தார், அது ஒரு ஸ்டோரி ஆயிட்டா அப்புறம் வந்து வேற ஒரு ஸ்டோரி வரும். இந்த ஸ்டோரியால என்னது அதுல இருந்து ஒரு கருத்து வரும். இப்ப இந்த ஸ்டோரி சொல்லித்தனால எல்லாருக்கும் பிடிக்கும் இல்லையா? ஏன்னா நம்ம அது கருத்தை எடுத்து ஓஹோ இப்படியா, ஓ இந்த ஸ்டோரியில இப்படி வந்தது, சோ த மாரல் ஆஃப் த ஸ்டோரி இப்படி, ஓகே புரிஞ்சிடும் நமக்கு. நம்மளாம் பேபிஸ் மாதிரி தான் இல்லையா? நம்மளாம் சும்மா அந்த மாதிரி ரொம்ப பிலாசபி எல்லாம் பேசினா அவ்வளவு சீக்கிரம் போகாது நமக்கு மைண்ட்ல. ஸோ ஸ்டடி பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் இஸ் பெஸ்ட். அவங்க வந்து ஷாரீரக பாஷ்யா ஆன் வேதாந்த சூத்ரா பை சங்கராச்சாரியர்லாம் ரொம்ப ஹை லெவல் பிலாசபியா இருக்கும். அவ்வளவு ஈஸியா நம்மள மாதிரி பாமர மக்களுக்கு எல்லாம் புரியணும்னா நம்ம ரொம்ப அது ப்ராசஸ் பண்ணி மேபி வி மே அண்டர்ஸ்டாண்ட். பட் ஃபார் அ நார்மல் பீப்புள் லைக் அஸ், எனிபடி கேன் டூ பக்தினா நம்மளோட தான் பெஸ்ட். ஸ்டடி ஸ்ரீமத் பாகவதம், நேச்சுரல் கமெண்ட்ரி ஆன் வேதாந்த சூத்ரா. அதுவும் வேதாந்த சூத்திரத்தை பத்தி தான் கொடுத்துருக்கு ஸ்ரீமத் பாகவதம். ஆனா ஒரு கதை ஃபார்ம்ல கொடுப்பாங்க. ஒரு துருவா மகாராஜ், ஒரு இந்த மகாராஜ், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடுத்து அதுல என்ன கருத்து கேட்டு ஓகே இப்ப புரிஞ்சதே சொல்லுவோம். ஓகே, அப்புறம் இது லாஸ்ட் என்ன கொடுத்தது? they fall down to philanthropic and altruistic activities. அப்படின்னா என்னது? பகவான் இதெல்லாம் பண்ணுவாங்க, பட் பகவானுக்கு அர்ப்பணம் பண்றதுக்குள்ள அந்த இதில் தெரியாது. அப்ப அவங்க என்ன எப்படி டிவியேட் ஆயிடுவாங்க? ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டினேன், ஒரு அநாதாசிரமம் கட்டினேன், ஒரு முதியோர் இல்லம் கட்டினேன், அந்த மாதிரி ஏதோ நல்ல இதுதான் பண்ணுவாங்க. ரொம்ப ஹை லெவல் அந்த மாதிரி போயிட்டு இந்த மாதிரி இதுக்கு போவாங்க. நம்ம என்னது மல்டிபிள் என்கேஜ்மெண்ட்ஸ் இன் டிவோஷனல் சர்வீஸ் அக்கார்டிங் டு பஞ்சராத்திரிக்கு ரெகுலேஷன். நம்ம வந்து நம்மளும் பண்ணக்கூடாதெல்லாம் கிடையாது. நம்ம ஒரேடியா பகவான் சொல்லுமா என்ன பண்ணுவோம்? கோயில் தான் அர்ப்பணம். இப்ப நம்ம அதுவும் வந்து மாதாஜி பார்த்துதானே இருக்காங்க, தர்மேஸ்வரி மாதாஜி. நினைச்சா வந்து ஏதோ ஒண்ணு போடுறதுக்குள்ள நான் போட்டுட்டேன், அதுக்குள்ள வந்துடும், எஸ் ஐ ஹேவ் புட் மணி டொனேஷன் அனுப்பிட்டேன் அப்படின்னு. நம்மளால முடிஞ்சது இல்லையா? நம்மள எல்லாருமே பிறவி பணக்காரரோ இல்ல நான் காலுக்கு மேல கால் போடுங்க பணம் பாட்டுக்கு வந்துருக்கு அந்த மாதிரி அக்ஷய பாத்திரம் மாதிரி எல்லாம் நம்ம கிட்ட கிடையாது. எல்லாரும் ஹார்ட் அர்ன் மணி தான், எல்லாரும் டாக்ஸ் பேயர்ஸ் தான், எல்லாரும் ஹார்ட் அர்ன் மணி, கள்ளப்பணம் எல்லாம் கிடையாது. அதுல இருந்து எடுத்து கொடுக்குறோம்னா நம்மளோட அந்த ஒரு ரூபா கொடுத்தாலும் அதுக்கு வேல்யூ ஜாஸ்தி. ஆனா நம்ம வந்து கோயிலுக்கு கொடுக்கும்போது என்னது வேண்டிக்கலாம், யாரெல்லாம் இந்த மாதிரி துன்பப்பட்டு இருக்காளோ அவளுக்கு நல்ல கதி கொடுப்பா, அவளுடைய சரி அவ கர்மாக்கெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க, ஆனா சீக்கிரம் அவங்களுக்கு ஒரு நல்ல கதி வரும். நம்ம வந்து நம்மளோட ப்ரேயர்ஸ் பண்ணும்போது தட் ஹேஸ் எஃபெக்ட். அப்ப பஞ்சராத்திரிக்கு அந்த நம்ம இப்ப இதெல்லாம் பண்றோம் இல்லையா, பகவானுக்கு பூஜை எல்லாம் பண்றது, அது வந்து அந்த ஒரு விதிமுறையில தான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. பஞ்சராத்திரிக்கு விதி அப்படின்னு. மல்டிபிள் என்கேஜ்மெண்ட்ஸ், எஸ் இதுதான் வந்து டிஃபரன்ஸ். இதை கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் எவ்வளோ எடுத்துட்டாங்க பார்க்கவே இல்லை. யார் படிக்கணும் மாதாஜி? ஓ 8 மணி ஆகுது. ஹரே கிருஷ்ணா. யார் படிக்கிறேன்? யாரு? சிந்துஜா மாதாஜி. யாரு படிச்சாங்க? ஹரே கிருஷ்ணா. ஓம் மாதாஜி. படிங்க மாதாஜி. சிந்துஜா மாதாஜி படிங்க. ஞேயः स நித்ய சம்யாசி யோனத் வேஷ்டிதாங் சதி நித்வந்தவோ ஹி மகாபாஹோ சுகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஒன் ஹூ நெய்தர், இப்போ எல்லாருக்கும் ஒரு சான்ஸ் கிடைக்கிறதா பார்க்கலாம். படிச்சவாளே படிக்க வேண்டாம்.
இல்ல அவ்வளவு எல்லாம் டைமும் இருக்குமா தெரியாது, ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா எடுக்கும். ஒன் ஹூ நெய்தர் ஹேட்ஸ், அப்புறம் என்ன சொல்றாரு, யார் வந்து வெறுப்பு இல்லாம இருக்காங்களோ, விருப்பம் இல்லாம இருக்காங்களோ, ஹேட்டும் பண்ண மாட்டாங்க, ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி டிசைரும் இல்லாம இருக்காங்களோ. ஒன் ஹூ நெய்தர் ஹேட்ஸ் நாட் டிசைர்ஸ் த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஹிஸ் ஆக்டிவிட்டீஸ். எனக்கு எது கிடைத்தாலும் சமம், நான் இப்போ இதெல்லாம் பண்றேன், எனக்கு ஏதோ ஒரு நம்ம ஜபம் பண்றோம் எல்லாம் பண்றோம், ஏதோ நல்லது நடக்குது, ஓகே கிடைச்சா சரி, கிடைக்கலையா நான் அதுக்கு தேடினும் போக மாட்டேன், அந்த மாதிரி அதுல அட்டாச்மெண்ட் இல்லாம இருக்காங்களோ. நெய்தர் ஹேட்ஸ் நாட் டிசைர் the fruits of activities is known to be always renounced. அவனதான் துறவு மேற்கொண்டவன் சொல்லிட்டு எண்ணணும். நான் தாடி வளர்த்தனே காட்டுக்கு போனேன், அவனு துறவு கிடையாது. நம்ம பண்ற செயல்கள்ல வந்து துறவு, அதுல என்ன பலன் கிடைக்கிறது அதுல நம்ம வந்து நாட் இன்ட்ரெஸ்டட், அந்த மாதிரி இருக்கிறத நம்ம துறவு மேற்கொண்டவன் சொல்லிட்டு சொல்லலாம். such a person free from all dualities easily overcomes material bondage and is completely liberated. ஓ மைட்டியாம் அர்ஜுனா. அப்போ பகவான் என்ன சொல்றேன், அந்த மாதிரி உள்ளவன் வந்து எல்லா இது பந்தப்பட்டு இருப்போம் அப்படி சொல்றேன், அதுல இருந்தாலும் விடுதலை பெற்று அவன் ஃப்ரீயா இருப்போம். ஏன்னா அவனுக்கு ஒரு இதுல விருப்பமும் இல்லை வெறுப்பும் இல்லை. நீ ஸ்கூல் எவனொருவன் தனது செயல்களின் விளைவுகளில் வெறுப்பு அற்றவனோ அவனது நிரந்தரமான சன்னியாசியா, அவனே நிரந்தரமான சன்னியாசி ஆவான். பலமுருங்கிய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதிக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். இல்ல நம்ம என்ன நினைச்சுக்கணும், நம்மளும் அந்த தளத்துல தான் இருப்போம். ஓஹோ அப்படியா, நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருப்போம், எது வந்தாலும் சம்மதம், நல்லது வந்தா சரி, இல்ல நல்லது வரல இன்னும் வரவே இல்லையே அப்படின்னா வரும், வரலையா நோ ப்ராப்ளம், என்னோட எனக்கு தொண்டு புரியணும். ஆஸ் அ ஹியூமன் பீயிங் ஐ எம் சப்போஸ் டு ப்ரே காட் அண்ட் அவருக்கு தொண்டு புரியணும், அவ்வளவுதான். அதை நம்ம பண்ணிட்டு இருக்கணும். அவன் தான் வந்து டிப்பிக்கல் ஒரு சன்னியாசி ஆவான். எஸ், நான் யாரு படிக்கல இது வரைக்கும்? ஹரே கிருஷ்ணா. நான் கெஞ்ச வேண்டியிருக்கேன். ஸ்ரீதேவி மாதா படிக்கிறா? படிக்கல மாதாஜி. ஜெயஸ்ரீ மாதா நீங்க செகண்டரி ஆப்ஷன், உங்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் ஆப்ஷன். ஜெய் ஸ்ரீதேவி மாதா ஃப்ரீயா இருக்கலா? இல்லை. சுதந்திரா தேவி மாதாஜி ஃப்ரீயா இருக்கலா? நான் படிக்கிறேன் மாதாஜி, செகண்ட் ரவுண்ட். த்ரிஷா இருக்கேன் மாதாஜி. படிச்சிட்டீங்களா? செகண்ட் ரவுண்ட் இப்ப நான் வரட்டுங்களா? அப்ப இல்ல செகண்ட் ரவுண்ட் வெயிட் பண்ணுங்க, எனக்கு தெரியல நீங்க என்ன ஸ்லோகம் படிச்சீங்க. எடுத்த உடனே நான் மாதாஜி படிச்சேன், அதனால சொல்ல வந்தேன். ஃபர்ஸ்ட் நீங்க தான் படிச்சீங்க, அப்ப வெயிட் பண்ணுங்க. மாதாஜி மாதாஜி த்ரிஷா படிக்கவா? படிமா படி. சாங்கியோஹோ ப்ருதாக் பாலஹ வதந்தி ந பண்டிதாஹ ஏகம் அப்யாஸ்திதஹ சம்யக் உபயோர் விந்ததே பலம். ஹரி போல். கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும், படிக்க படிக்க வரும். ஆனா அது இப்படிதான் இருக்கணும், நான் படிக்கிறேன் வரணும். வரலன்னு என்ன ஆகும், சங்கோஜமெல்லாம் உட்காந்துருக்கோம், இல்ல நமக்கு தான் வராதே எதுக்கு படிக்கணும் அப்படின்னு நினைச்சோம், வரவே வராது. பட் யூ ஷுட் ரீட். கொஞ்சம் தப்பா வந்தாலும் பழக பழக சரியா இருக்கும். Okay, only the ignorant speak of devotional service, that is karma yoga, as being different from யாரு மூளை இல்லாம இது இல்லாம என்னது ஒரு அறிவு இல்லாம இருக்கணும், அவன் தான் என்ன நினைக்கிறான், கர்ம யோகா டிஃப்ரெண்ட், பகவானை நினைத்து செயல் புரியறோமே அது வேற, ஞான யோகம் வேற, சாங்கியா தட் இஸ் சாங்கிய யோகம் அது வேறன்னு அவன் நினைக்கிறான். யாரு? மூளை இல்லாதக்கு, ஃபுல் நாலேஜ் இல்லாதவன். Only the ignorant speak of devotional service, that is karma yoga, as being different from analytical study of the material world, Sankhya. Those who are actually learned, யார் நல்ல அறிவுடையவனோ இருக்கானோ, say that he who applies himself well to one of these paths achieve the result of both. அவன் யார் வந்து நல்ல அறிவுள்ளவன் என்ன சொல்றான், எந்த பாதை எடுத்த என்ன, கடவுள், எல்லா பாதையும் அந்த கடவுள், அல்டிமேட் எய்ம் என்னது, எல்லாம் கடவுளை சேர்றதுதான். அப்ப நீ சாங்கியா பிலாசபி பண்ணு, பகவானை அடையலாம். இல்ல இதுவும் பண்ண உங்களுக்கு அவளோட இது என்னதுன்னா அகம் பிரம்மாஸ்மின்னு அங்க போயிடுறாங்க. அது இல்லாம கடவுளை நோக்கி போகணும், அந்த பயணம் வந்து அதுதான். அதனால ரெண்டு மூளையில் என்னது, அறிவில்லாதவன் தான் அவன் அந்த பாதை தவறு, இல்ல அவங்க வந்து நம்மள பாதையை தவறுமா, என்ன ஆட்டம் கொண்டாட்டம், பகவான் இப்படியே வழிபடுவா, அப்படியே ஞானத்தை அப்படியே தியானத்தை இருக்கணும் அப்படின்பா. நம்ம சொல்றோம் என்னது இது சும்மா போர் அடிச்சுன்னு இப்படியே தியானம் பண்ணிட்டு இருக்கா, அப்படி எல்லாம் இருக்க முடியுமா, மனசு எங்கேயோ அலப்பாயுமே, நமக்கு அப்படி இல்லையா இருக்கணும், என்ஜாய் பண்ணிட்டு நம்ம பக்தியும் பண்றோம் அதை என்ஜாயும் பண்றோம் அப்படின்னு நமக்கு தோணும். பட் ரெண்டு பேரும் வந்து எதிர்ப்புறமா இருந்தாலும் ரெண்டும் இலக்கு என்னது, கடவுளை அடையிறதுதான். சோ யாரையும் வந்து தாழ்த்தவும் வேண்டாம், இகழ்த்தி பேசவும் வேண்டாம். சோ பக்தி தொண்டு கர்மயோகம் ஜட உலகின் ஆய்வு அறிவில் இருந்து, அதாவது சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது என்று அறிவற்றோரே பேசுவர். எவனொருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். சாரி, ஹரே கிருஷ்ணா. யார் இன்னும் படிக்கிறதுக்கு சொன்னாங்க? படிக்கிறேன்னு அடுத்தது ஹரே கிருஷ்ணவன் லீலாவதி மதை படிக்கிறா இருக்கலா?
ஓகே, வேற யாரு? சிந்துஜா மாதாஜி படிக்கிறா? கெஞ்ச வேண்டி இருக்கே, நீங்களே வரணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி, நீங்களே சொல்லணும் நான் படிக்கிறேன் அப்படின்னு. யத் சாங்கியைஹி ப்ராப்யதே ஸ்தானம் தத்யோகைரபிகம்யதே ஏகம சாங்கியம் சஜோஹம் ச ஜஹ பஸ்யதி ச பஸ்யதி. ஹரே கிருஷ்ணா. பார்க்கிறவன் பஷ்யத்தினு யார் பார்க்கிறான், எந்த மாதிரி நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு. One who knows that the position reached by means of analytical study can also be attained by devotional service. யாரு வந்து அந்த அனாலிட்டிக்கல் பிசிக்ஸ், அது ரொம்ப கொஞ்சம் கடினமான, நமக்கு அது கடினமா இருக்கும். ஏன்னா நமக்கு வந்து அவ்வளவு ஞானம் கிடையாது. ஆனா ஞானத்தை வளர்த்தி வளர்த்தி அது ரொம்ப ஒரு வந்து இல்லாதது இருக்குமாங்க இருக்குன்னா அவங்களுக்கு ஜெகன் மித்யா, இந்த உலகமே பொய்யானது, நான் ஆத்மா ஒண்ணுதான் ஒண்ணு மெய் அப்படின்பா. ஒரே புரியாது. அதுல நான் முன்னாடி இருந்ததுனால எனக்கு கொஞ்சம் தெரியும். பட் எனக்கு ஐ ஃபவுண்ட் இஸ்கானோட டுவாலிட்டி தான் இந்த இது என்னது துவைதா பிலாசபி தான் இதாங்க. நம்ம இப்ப நம்ம முழிச்சுன்னு இருக்கோம், இப்ப நம்ம ஒரு உலகத்தை பாக்குறோம், அது நிஜம் நினைக்கிறோம். நம்ம தூங்கும் போது என்னது ஒரு கனவு காண்றோம், அந்த கனவு உலகம் தான் நிஜம் நினைக்கிறோம். அப்போ இந்த நிஜமான உலகம் நமக்கு பொய்யாயிடும், அது நமக்கு மறைஞ்சு போயிடும். அந்த கனவு உலகத்துல அவங்க வந்து அதுதான் மெய் நினைப்பாங்க. திரும்பி நினைவு வந்து காலையில எழுந்துக்கும் போது அது பொய்யாயிடும், இது நிஜமா தோணும். சோ எதுதான் நிஜம் அப்படி பார்த்தா கான்சியஸ் லெவல்ல அவங்க பேசுவாங்க. கான்சியஸ், நம்ம எந்த கான்சியஸ்ல இருக்கோமோ அக்கார்டிங்லி அவர் இதெல்லாம் வேறுபடும். பார்த்தா எல்லாமே மித்யா, மித்யானது பொய். அவங்க அந்த மாதிரி ஏதோ ஒரு சொல்லுவாங்க, கொஞ்சம் புரியறது கஷ்டமா இருக்கும். நம்மளால ரொம்ப சிம்பிள், அது வந்து ஈஸியா வந்து பகவான் தொண்டு புரியணுமா, என்ன பண்ணோம், பூ போடணுமா, அந்த பூ போட்டாச்சு, ஹரே கிருஷ்ணா சொல்லணுமா சொல்லியாச்சு, ஆயாச்சு, பக்தி முடிஞ்சாச்சு. நம்ம ரொம்ப சிம்பிள் பாதையில இருக்கும். ஆனா வந்து என்னது one who knows that the position reached by means of analytical study, அந்த சாங்கிய பிலாசபி பண்ணி யார் வந்து இது அடையறாங்களோ can also be attained. அவங்க எந்த நிலையை அடையறாங்களோ டிவோஷனல் சர்வீஸாலையும் அடையலாம். பஜன் கீர்த்தன் பண்ணி இந்த மாதிரி ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம் பண்ணி நம்ம வந்து பகவானுக்கு அர்ப்பணம் பண்றோம், காலையில எழுந்துக்கிறோம், மங்களாரத்தி எல்லாம் நம்ம பண்றோம், இதுவும் அந்த இலக்கை அடைந்து விடும். And who therefore sees analytical study and devotional service to be on the same level sees things as they are. யாரு வந்து அது ரெண்டும் ஒரே தளத்துலதான் இருக்குன்னு பாக்குறானோ அவன் தான் சரியான பார்வையால் பார்க்கிறான். எவனொருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டினாலும் அடையக்கூடியது என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கிறானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவன் ஆவான். அப்ப நம்ம வந்து டிஃபரன்ஷியேட் பண்ண வேண்டாம்னு சொல்றாங்க இது பகவத்கீதால. இருந்தாலும் புத்தி கெட்ட மனிதர்கள் வந்து அவங்க வந்து நம்மளை படிப்பாங்க, நம்ம அவங்களையும் படிக்கணும், அது பண்ண வேண்டாம். ஐ திங்க் ஐ லவ் டு ஸ்டாப் ஹியர். ஏன்னா நிறைய இந்த மாதிரி இது நிறைய வந்து இருக்கும். ஓகே, பல வழிகளில் அவர் இரண்டும் ஒன்றே 5.2 and 2 வரைக்கும் சாங்கிய பிலாசபியின் கர்மயோகம் ஒன்று ரெண்டு இதும் ஒரே பாதையில போறதுன்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காரு. இது எப்படி சாங்கிய யோகத்துல என்ன சொல்றாங்க, பலனை வெறுப்பதோ விரும்புவதோ இல்லை. கரெக்ட், அவங்க வந்து பலனை எதிர்பார்க்கறது இல்லை. நம்மளும் அப்படிதான், பலனை வெறுப்பதோ விரும்புவதோ இல்லை. அவங்க என்னது இருமைகளிலிருந்து விடுதலை பெறுகிறான். அவங்களும் வந்து இந்த டுவாலிட்டி எல்லாம் கிடையாது. எஸ், நம்மளோட அப்படிதான், இருமைகளிலிருந்து விடுதலை பெறுகிறான், அவங்க விடுவிக்கப்படுகிறான். அவங்க டெஃபினெட்லி they also get மோக்ஷம். அப்ப நம்மளோட இப்படிதான், we also get மோக்ஷம். அவன் ஒரு ஆன்மா, ஜடப்பொருள் அல்ல என்று புரிந்து கொள்கிறான். எஸ், பகவத்கீதா அவனும் படிக்கிறான், அவனுக்கும் தெரியாது, நம்மளும் அதே தான் நம்புறோம். நம்மளும் என்னது, நான் ஒரு ஆத்மா, ஜடப்பொருள் அல்ல என்று புரிந்து கொள்கிறோம். அவன் வந்து பொருள்களில் இருந்து விலகுகிறான். மெட்டீரியலி அவன் வந்து இஸ் அவே ஃப்ரம் ஆல் தட், இஸ் டிட்டாச்ட் ஃப்ரம் மெட்டீரியல், அவ்வளவுதான், தட்ஸ் எண்ட் ஆஃப் இட். நம்ம அப்படி இல்லை, மெட்டீரியல் இருந்து விலகுறோம், அப்புறம் என்னது, கிருஷ்ணருக்காக வேலை செய்வதில் பற்றுக்கொள்கிறான். அவன் வந்து இன்னும் ஒரு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா பண்றான். எது நம்ம மெட்டீரியல்ல இருந்து விலகிடுங்க, டிட்டாச்ட் ஃப்ரம் மெட்டீரியல் வேர்ல்டு. ஆனா என்னது, பகவான் இடத்தில் பற்றுக்கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு சொல்றான். நம்ம பண்றோம், அப்ப நம்மளோட வெயிட்டேஜ் தான் கூடுதல். ஆனா ரெண்டுமே ஒரே பாதையில போறது தான். இவன் வந்து சாங்கிய பிலாசபியோட இவன் வந்து நம்ம எல்லா வேலையும் பண்றான், ஆனா கடவுளுக்கு வேண்டி பண்றோம். இதுவும் பண்ணி முடிக்கலாம். சாங்கியா மற்றும் இது வந்து பர்பட்ல கொடுத்திருக்கு. பிரபுபாத் என்ன எழுதியிருக்காங்க, யோகம் என்னும் முதல் பயிற்சியில் அவன் ஜடத்தின் மீது சாங்கிய யோகம். சாங்கிய யோகம் இது வந்து கட்பேஸ்லாம் பண்ணிருக்காங்க, தான் இப்படி வரும். சாங்கிய யோகம் என்னும் முதல் பயிற்சியில் அவன் ஜடத்தின் மீது உள்ள பற்றுகளை விட்டொழிக்க வேண்டும். பக்தி யோக முறையிலோ நம்மளோட முறையிலோ அவன் கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும். அவன் வந்து ஜடத்தின் மீது உள்ள பற்றுகளை விட்டொழிக்க வேண்டும். நமக்கு வந்து
ஆட்டோமேட்டிக்கா விட்டு போயிடும். ஏன்னா நம்ம தான் டிவியேட் பண்ணிட்டோமே. பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணணும், பகவான் கண்ணு வந்து பகவானோட இது விக்கிரகத்தை பார்க்கணும், காது வந்து பகவானோட பஜனை கேட்கணும், நாக்கு வாயிலாம் பஜனை பாடணும், கிருஷ்ண பிரசாதம் சாப்பிடணும், டிவியேட் பண்ணிட்டோம். அப்ப நமக்கு ஆட்டோமேட்டிக்கா இந்த பௌதிக விஷயங்கள்லாம் வந்து செகண்டரி ஆயிடும். செகண்டரினா இது இல்லாம போயிடும், நம்ம டிவியேட் பண்ணிடுறோம். சோ நம்ம வந்து கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும். மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வழிமுறை துறவையும் மற்றொரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் அவ வந்து டோட்டல் ரினன்சியேஷனா அப்படின்னு நம்ம வந்து இன்னும் பற்றுதல் இருக்கோம். ஆனா இந்த பற்றுதல் பகவானிடத்தில் பற்றுதல், பகவானை சார்ந்து உள்ளதுல பற்றுதல் இருக்கும். மேலோட்டமா பார்த்தா நம்ம பற்றுதல் இருக்கிற போல இருக்கும். ஆனா the difference is we are attached to Krishna, not பௌதிகம். அப்ப உட்படுத்துவதாக தோன்றினாலும் உண்மையில் இரு வழிகளும் ஒன்றே. ஜடத்தின் மீதான துறவும் கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே. இதை காணக்கூடியவன் பொருள்கள் உள்ளது உள்ளபடி காண்கிறான். இது புரிஞ்சது இல்லையா? ஜடத்தின் மீது நம்ம துறவு கொண்டிருக்கோம், அவங்களும் கொள்றாங்க, அதோட நின்னுடுது. நம்ம என்ன பண்றோம்? பட் டிவியேட் பண்ணுமே, கண்ணை எதையோ பார்க்க தோணுமே, சரி கிருஷ்ணா பகவான் அர்ச்சனை விக்கிரகத்து பாரு, காது வந்து பகவான் பஜனை கேளு, அந்த மாதிரி நம்ம டிவியேட் பண்றோம் நம்ம புலன்களை. பிரபுபாதா சொன்னார். இன்னும் இருக்கா? ஓகே, யார் படிக்கிறீங்க? மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. வந்துட்டேன். எங்க மாதாஜி போயிட்டே இருக்கள் வெளியில? மாதாஜி வெளியே அங்க கொஞ்சம் அப்படியா? இது ஸ்டோர்ல இருந்து வந்திருந்தாங்க மாதாஜி, அதுக்குதான். ஓகே ஓகே. இல்ல நிறைய இன்னைக்கு நிறைய உங்களை கூப்பிட்டு பாத்தீங்கன்னா படிங்க. சந்நியாசஸ்து மகாபாஹோ துக்கம் ஆப்தும் அயோ கதஹ யோகயுக்தோ முனிர் பிரம்ம நச்சிரேனாதி கச்சதி. Merely renouncing all activities yet not engaging in the devotional service of the Lord cannot make one happy. நான் வந்து எல்லாத்தையும் துறவை மேற்கொண்டேன், ஆனா பகவான் இடத்துல பக்தியும் காட்ட மாட்டேன், அது வந்து it can never make you happy. ஏன்னா உள்ளூர ஆத்மா என்ன எதுக்கு ஏங்கிறது? You are away from a material world, okay, accept. பகவான நாமமே எடுக்க மாட்டேன், பகவான் தொண்டு புரியலைன்னா it is sad. உள்ள சோல் சேட்னா நம்ம வெளியில அந்த முகத்திலேயே தெரியும், நம்மளோட என்னது செயல்கள்ல தெரியும். அது we are not happy, நம்மளோட பேச்சுவார்த்தையில ஒரு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி. So it shows that you are not happy அப்படின்னு. But a thoughtful person engaged in devotional service can achieve the supreme without delay. அதனால யாரு வந்து அந்த மூளையுள்ளவன், யாரு ஸ்மார்ட்டா இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? டிவோஷனல் சர்வீஸ் இறங்கிடுவான். பஜனை பண்றேன், பகவான் தொண்டு புரியறேன், ஏதோ பண்றேன் பகவானுக்கு வேண்டி சேவை புரியறேன், அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவன் வந்து வித்தவுட் டிலே he will achieve, பகவானை அடைந்து விடுவான். இறைவனின் பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அறிய முடியும். செக்ஷன் 2 நாளைக்கு செக்ஷன் 2 பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. மொத்தம் 6 இதுதான் பண்ணிருக்கோம், ஆனா நிறைய எக்ஸ்பிளனேஷன் இருக்கு. ஓகே, நான் இது எழுதி வச்சுடுறேன். நம்ம இந்த டிரான்சிஷன் இருக்கணும், ஆக்சுவலி நாட், எனக்கு அது பொருந்துறது இல்லை. ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து நிறுத்தணும்.